ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் எல்வன் வகுப்புக்கு வரவேற்கிறேன். எல்வன்னா என்னது? 18 நாள்ல நம்ம பகவத்கீதா படிக்கிறோமே, அதுதான் லெவல் 1 கோர்ஸ், பேசிக் கோர்ஸ், ஃபவுண்டேஷன் கோர்ஸ், என்ன வேணா சொல்லலாம். அதுக்கு வந்து இப்ப நம்ம 18 நாள்ல பகவத்கீதா படிக்க போறோம். அது வந்து இப்ப நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இதெல்லாம் வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். சோ அங்க அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த கோயில்ல வந்து பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோயில் கோயில் அது. அங்க வந்து நல்லா பையன் நல்லா கூப்பிட்டு பகவான்கிட்ட வந்து நல்லா சேவிச்சுக்கலாம். என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கிறோமோ அதோட அர்த்தம் எல்லாம் புரியணும். படிக்க வரதோ இல்லையோ, ஸ்லோகம் படிக்க வரலனாலும் நோ ப்ராப்ளம், அர்த்தம் புரியணும். ஒரு ஸ்லோகத்தை என்ன அர்த்தம்னாக்கா என்ன, இது வந்து லைஃப் மேனுவல். லைஃப் மேனுவல் நம்ம வாழறதுக்கு வந்து எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் தான் கைடன்ஸ் கொடுக்கறது. அப்ப நம்ம வந்து எல்லாம் ஒரு ஒரு இது புரிஞ்சு ஒருக்கா நம்ம படிக்கும்போது ஒரு ஒரு அர்த்தம் புரியணும் நமக்கு. ஏன்னா ஒரே நாள்ல எல்லாம் புரியுன்னு வராது. இந்த 18 டேஸ்ல எல்லாம் புரிஞ்சதும் அந்த மாதிரி வராது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்தோம், ரொம்ப ஆழ்ந்த அர்த்தங்கள்லாம் இருக்கும். இட் டேக்ஸ் 1 இயர், ஒரு வருஷம் இருக்கும் நம்ம சரியா படிக்கணும்னா. அதுல 18 நாள்ல எவ்வளவுதான் படிக்க முடியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். இட் இஸ் நாட் நம்ம ஸ்மார்ட் இல்ல, புரியல, அந்த மாதிரி கிடையாது. அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ நம்ம திரும்பி திரும்பி அட்டென்ட் பண்ணலாம். அடுத்த மாசம் வந்து ஆகஸ்ட் மந்தோட ஓப்பன் ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் திரும்பி பண்ணி இன்னும் நல்லா படிக்க முடியும் அப்படின்ட்டு இன்னும் இந்த ஒரு 18 டேஸ் தெரியல அவ்வளவா, இன்னும் நெக்ஸ்ட் மந்த் படிக்கலாம் அப்படின்னாக்கா நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம் எனி டைம். இந்த 3 மணி உங்களுக்கு சௌரியம் இல்லைன்னா 7 மணி இருக்கு, 9 ராத்திரி 9 மணி இருக்கு, காலையில 6 மணி இருக்கு. நீங்க எந்த டைம் வேணா விருப்பப்படி நீங்க வந்து சேரலாம். அண்ட் இது ஆனா கண்டினியூஸா பண்றது நல்லது. அப்புறம் L2க்கும் வரும். L2 இதே பகவத்கீதா தான் இருக்கும். ஆனா அதுல வந்து இன்னும் எல்லாம் மோஸ்ட்லி எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணிடுவோம். இதை வந்து அந்த 1 ஹவர்ல கொஞ்சம் தான் எடுக்க முடியும். அது வந்து வீக்லி 2 கிளாஸ் தான் இருக்கும். அந்த கிளாஸ்ல வந்து கொஞ்சம் கூட டீப்பா இருக்கும். 1 ஹவர்ல இல்ல, 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் எடுக்கும் அது. சோ அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். அப்ப எல்லாரும் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணணும், இந்த கிளாஸ் முடியட்டும், இந்த 18 டேஸ் முடிஞ்சப்பறம் L2 போகலாம். இல்ல L1 இன்னும் திரும்பி இந்த கோர்ஸ் எங்களுக்கு பண்ணணும் அது ஆகஸ்ட் மாசம்னாக்க இப்பவே கேட்ஸ் ஆர் ஓப்பன். அப்ப நாங்க வந்து அந்த இதை போட்டுடுவோம். நானும் போட்டேன், ஒரு சின்னதா ஒரு இது போட்டிருந்தேன். இப்ப துர்கா மாதாஜி போட்டுடுவாங்க. அப்ப நீங்க வந்து அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஓகே, நம்ம வந்து இதெல்லாம் இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். இந்த பகவானுக்கு நல்ல வணக்கத்தை தெரிவித்து ஒரு ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்தை நம்ம சொல்லியிருப்போம். நீங்களாம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிராணத்தை நானே எடுத்துக்கிறேன். ஓம் அஜ்ஞானத்தின் ஓம் ஸ்ரீ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी
पाश्चात्य देशतारिणि पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளணும். அந்த வகுப்புலதான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அப்போ நீங்கன்னா நல்லா படிக்கலாம். இன்னைக்கு வந்து 7th சாப்டர். ஒரு வாரம் ஆரம்பி இன்னையோட லாஸ்ட் மண்டே ஆரம்பிச்சோம். ஓகே, விளையாட்டுக்குள்ள ஒரு 7 days ஆயிடுத்து. இன்னும் வெரி ஃபியூ டேஸா தான் இருக்கு. நம்ம வந்து முடிச்சுடலாம். நல்லா கரெக்டா நீங்க வந்து எல்லா நாளும் அட்டென்ட் பண்ணிட்டே வந்ததுன்னா கொஞ்சம் புரியும், நல்லா அது கோர்வையா புரிஞ்சுடும். அப்புறம் இது வந்து எப்படின்னா கொஞ்சம் இது இந்த சாப்டரும் 9th சாப்டரும் கொஞ்சம் சிமிலரா இருக்கும். அப்ப அதனால தான் நான் சொல்றேன், இல்ல கோர்வையா இருக்கும். நான் வந்து நீங்க எல்லா நாளும் அட்டென்ட் பண்ணா நல்லா புரிஞ்சுக்கும். இது என்னது? ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. பகவானை பத்தி கொஞ்சம் நல்லா ஒரு சாப்டர் இன்னும் கொஞ்சம் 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 உள்ள போய் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறோம். எஸ், அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வதற்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். நிறைய யோகா பார்த்தோம்னா கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, கடைசியில எங்க அது கல்மினேட் ஆகுது, எல்லாம் இந்த இல்லத்துல போய் சேர்றது எல்லாம் பக்தி யோகா. ஆரம்பமே பக்தியில தான் பண்றோம். ஆனா பக்தி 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 பண்ணி ஃபுல்லா பக்தியில வந்து அப்படி நல்லா தேர்ச்சி வந்துடும். அப்புறம் அது என்ன, பகவானுடைய இலக்குக்கு போறதுக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் அது நம்ம பார்த்தோம். யமா நியமா, என்னது யமா நியமா, ஆர்டர் போயிடுது. யமா நியமா, இது ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகார, அந்த தாரணா, அப்புறம் கடைசியில சமாதி. தாரணா இன்னொன்னு சமாதி. ஓகே, அந்த இதெல்லாம் பார்த்தோம். நம்ம வந்து ஃபுல்லா எல்லாம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஸ்டார்டிங்ல 4-5 நம்ம பண்ணலாம். பிரத்யாகாரம் அது வரைக்கும் பண்ணலாம். அது வந்து படிக்க படிக்க நமக்கு வரும் எப்படி என்ன பண்ணணும் சொல்லிட்டு. ஓகே, ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அதுவும் பார்த்தோம் நம்ம. ஏன்னா இல்லாட்டா மனசு எப்படி இருக்கும், நம்ம மனதை நம்ம கட்டுப்படுத்தலைன்னா அது நம்மளோட இனிமையா இருக்கும். நம்ம கேட்டதெல்லாம் அதுக்கு நம்ம கொடுத்தோம்னாக்கா அது நம்ம ஆட்டி வைக்கும். நம்மள கண்ணு ஒண்ணு சொல்லும், காது ஒண்ணு சொல்லும். அப்புறம் நம்ம வந்து அதுக்கு அடிமையாகி விடணும். அதை விட நம்ம வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணோம்னா எல்லாம் கரெக்டா பண்ணிடும். தோல்வியுற்ற யோகின்னு இலக்கு என்ன பார்த்தோம். அவன் வந்து நல்லா வந்து யோக வந்து என்னது பக்தி எல்லாம் பண்ணிட்டும் மறுபிறவி எடுத்தானாக்கா ஏதோ கொஞ்சம் இன்னும் பாக்கி இருக்கு அங்க உள்ள போறதுக்கு. என்ன கோலக விதானம் போறதுக்கு இன்னும் அவ்வளவு தகுதி வரல, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்தாலும் எந்த பிறப்ப நம்ம நல்ல ஹியூமன் பீங்கா டெஃபினெட்லா அந்த இது யோகி பிறப்பேன். ஆனா எங்க நல்ல ஸ்ரீமதாங்கேகி இங்க போட்டிருக்கேன். நல்ல இது பணக்கார குடும்பத்துல இருந்து ஆன்மீகத்தையும் நல்ல தேர்ச்சி பெற்றவரா இருப்பா. அந்த குடும்பமே அப்படி இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து சின்ன வயசுலயே இது பண்ணி அந்த அந்த இது ஜன்மத்தை அப்படி முடிச்சு அவன் வந்து இங்க போயிடணும். எங்க கோலகம் தான் போயிடணும். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். அது எல்லா சாப்டர்லையும் நம்ம படிக்கிறோம். அதுதான் பக்தி யோகம் தான் அடிப்படை. நம்ம வந்து படிக்கிறது எல்லாத்தையும் ஒரு பக்தி கலந்துக்கணும். நம்ம என்ன கர்மா பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி பண்ணாலும் அது வந்து பக்தியோட பண்ணணும். சும்மா கடனே எல்லாம் பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 7வது. கொஞ்சம் ஒண்ணும் இல்ல, கஷ்டமா இருக்காது. பட் நாளைக்கு அதோட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்கலாம். ஓகே, கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக இருந்தது. இப்ப ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுச்சு. கிருஷ்ணரை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் முழுவதுமாக தெரிந்து கொள்ள ட்ரை பண்ணலாம். பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக கிருஷ்ணரை அறிவது. பொருள்மயமாக நம்ம என்னெல்லாம் இந்த பௌதிக உலகத்துல பாக்குறோமோ, இல்ல ஆன்மீக உலகத்துல என்னெல்லாம் இருக்கும், எல்லாம் எவ்ரிதிங் இஸ் கிரியேட்டட் பை பகவான் தான். there is nothing அவர் கிரியேட் பண்ணி, அவர் தான் முதல்ல வந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்ப அவர் இல்ல, அவரோட என்னது ஆதிக்கம் இல்லாம அவர் செய்யாம ஒரு பொருள் நம்ம வந்து பார்க்க முடியாது. அது இந்த உலகமா இருக்கட்டும், இல்ல ஆன்மீக உலகமா இருக்கட்டும். அப்புறம் என்ன பார்க்க போறோம்? 3 முறைகளும் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே சரணடைதல். 3 முறைகள் என்னது? இந்த மெட்டீரியல் நேச்சர். நம்ம வந்து பிறவி எடுத்தப்போ என்ன இருந்ததுனாக்கா, ஆஸ் லாங் as நம்ம ஆத்மா இருக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த உலகத்தை பிறக்கும் போது ஆத்மாவது அப்படி வரமாட்டோம். ஒரு உடலை எடுத்துன்னு தான் வரும். அது மிருக உடல், மனிதன் உடலா இருக்கட்டும், மிருக உடலா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், புழுவா, ஏதோ ஒரு உடலை எடுத்துன்னு வரும்.
அப்ப என்னது இந்த இந்த சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 மெட்டீரியல் நேச்சர் அந்த வந்து நம்மளை வந்து தாக்கும். ஆனா பகவானும் தாக்காது. ஏன்னா பகவான் அதை கிரியேட்டே பண்ணிருக்கான். சோ அது வந்து 3 முறைகள் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஆனா நம்மள அது கட்டுப்படுத்தும். எனவே நம்ம என்னது பகவானை சரணடைந்ததுன்னா இதுல இருந்து விடுதலை பெறலாம். அப்புறம் துரோகிகளுக்கு அறிவில்லை, கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைவதில்லை. பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். அப்ப யாரெல்லாம் வந்து பக்திமான்கள் யாருன்னு பார்க்கலாம், யாரு வந்து துரோகிகள், அதையும் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அறிவு இல்லாத மற்றவர்கள், தேவர்களிடம் சரணடைந்தவர்கள், ஆள்மாறாட்டம் செய்பவர்கள். கிருஷ்ணரை தவிர பாக்கி எல்லாம் பண்றாங்கன்னாக்கா இன்னும் புரியலான்னு அர்த்தம். அவ வந்து அறிவில்லாதனா என்ன அர்த்தம்னா இன்னும் வந்து பக்குவம் வரல. பகவத்கீதா படிக்க படிக்க புரிஞ்சிடும், வந்தாதானே புரியும். அதனால எல்லாரையும் நம்மளே கூட்டிட்டு வரணும். யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கேட்கணும். நான் படிக்கிறேன், ஒரு மாதிரி புரிஞ்சு வருது, திரும்பி நான் இங்க அடுத்த மாசம் நான் ஜாயின் பண்றதா இருக்கேன், நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தரையும் இப்படி கூட்டிட்டு வந்தா எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போயிடும் என்னது எது, நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோம்னு சொல்லிட்டு தெரிய வரும். ஏன்னா இது பகவத்கீதால எல்லாம் விட்டு வச்சிருக்காங்க. சோ நம்ம வந்து இதை புரிஞ்சுட்டோம்னாக்கா இட் இஸ் வெரி ஈஸி டு லீட் அவர் லைஃப். அவர் லாஸ்ட் என்ன கொடுத்துரு, கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரதுன்னா நம்மளுடைய சுதந்திரத்தின் குழப்பம். நம்ம உயிர் வாழியா இருக்கும், நம்மளுடைய என்ன சுதந்திரம் இருக்கு, நமக்கு வந்து எல்லாமே பகவான் தான் கட்டுப்படுத்த, நமக்கு சுதந்திரம், எஸ் நமக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா அது வந்து நமக்கு தெரியறது இல்லை. அது வந்து ஹவு டு யூஸ் அவர் ஃப்ரீடம், அது வந்து நம்ம பார்க்கலாம். 26 ஸ்ரீ பகவான் வாச்ச, பகவான் சொல்கிறார், மையா சத்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரய அசம்சயம் சமக்ரம் மாம் யதாஜ்ஞாஸ்யசி தஸ்ருணு கேளு. அசம்சயம், சம்சயம்னா டவுட்ஃபுல், டவுட், எனக்கு சந்தேகமா இருக்கு, சம்சயம்னா சந்தேகம், அசம்சயம்னா சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி ஒரு வேர்டு நம்ம இப்படி அங்க இங்க புரிஞ்சுட்டோம்னா எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பகவான் எதை பத்தி சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமும் இன்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இனி அது வந்து நான் வந்து இன்னும் டீட்டெயிலா சொல்றேன். என்னை பத்தி எப்படி இருக்கணும், மெடிடேஷன்ல உட்காரும்போது எப்படி ஃபுல் கான்சன்ட்ரேஷன். நம்ம 6வது சாப்டர்ல பார்த்தோம், மூக்கு நுனியில இப்படி பார்க்கணும். அப்புறம் வந்து ஃபுல் இரக்ட் போஸ்டர் வந்து நம்ம முதுகெலும்புல கரெக்டா அப்படி வச்சுக்கணும். குசாகிராஸ் மேல உட்காரணும், மேல ரொம்ப உயரமா இருக்கக்கூடாது, எல்லாம் பார்த்தோம் நம்ம. சோ அந்த மாதிரி உட்கார்ந்து என்ன பண்ணணும், மனசும் எல்லாம் புலன்கள் எல்லாம் அடக்கி மனசு எங்க இருக்கணும், பகவான் பேர்ல அப்படி லைட்டு அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவன் என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் ஃபுல்லா பகவானையும் நினைத்துங்க. அந்த மாதிரி யோகத்தை பயில்வதன் மூலம், யோகம்னா என்னது, இந்த பூர்வ மத்தியில வந்து அப்படியே உச்சியில் அதே பார்த்துட்டு இருக்கணும். அப்புறம் மூச்சு காற்று கரெக்டா, அதனாலதான் அந்த யமா நியம பிராணாயமா எல்லாம் போட்டிருந்தது, அதெல்லாம் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு அந்த மாதிரி இது என்னது யோகத்தை பயில்வதன் மூலம், அஷ்டாங்க யோகா மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமும் இன்றி, இதுவும் கிடையாது என்னது, நமக்கு பகவானை பத்தி ஒரு சந்தேகம் இல்லாம ஃபுல்லா நான் வந்து பகவானை நம்புறேன் அப்படி நினைச்சு நீ அந்த மாதிரி பண்ணும்போது என்னது அறிந்து, அப்ப என்னை பத்தி முழுவதுமாக நீ அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி நான் வந்து வரப்போற ஸ்லோகத்தை சொல்றேன், கேளு அப்படின்னு. ஞானம் தே அகம் சவிஜானம் இதம் வக்ஷ்யாம் யசேக்ஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோ அன்யஸ் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஞாதவ்யம். தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். சாதாரண அறிவுன்னு என்னது, இப்போ பகவான் யாரு அந்த மாதிரி இப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆத்மானா என்ன, பரமாத்மா என்னன்னு. அப்புறம் என்னது, தெய்வீகமாக பகவானை புரிஞ்சுக்கிறது. சாதாரண மெட்டீரியல் வேர்ல்ட்ல எப்படி புரிஞ்சுக்கலாம். அப்புறம் விஞ்ஞானம்னா ஆன்மீகத்துல அந்த மாதிரி பகவான் எப்படி புரிந்து கொள்ளலாம். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இல்லை. இப்ப நல்லா டீட்டெயிலா நான் எல்லாம் கிளியரா சொல்ல போறேன். இதை தெரிஞ்ச அப்புறம் உனக்கு ஒரு சந்தேகம் வராது. பிரபுஜி இன்னைக்கு நானே படிச்சு விடுறேன்னா, இன்னைக்கு வந்து இது இல்ல, ரொம்ப நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, அதனால நான் படிச்சனே. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேதி தத்வதः. இருக்கு மனுஷ்யானம்னா நிறைய மனிதர்கள் எவ்வளவு இருக்காங்களா, சஹஸ்ரம்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு எல்லாருக்கும், சஹஸ்ர நாமம் எல்லாம் கேட்டிருப்பீங்களே, அப்படின்னா என்னது 1000.
அப்போ ஆயிரம் மக்கள்கள் இருக்கார்கள் பக்தி பண்றதுக்கு. எஸ், யாரை பார்த்தாலும் நான் பக்தி பண்றேன். அந்த கோயில் ஒரு கோயில பார்த்தா அவ்வளவு கூட்டம் இருக்கும். எல்லாம் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு பண்றாங்க. அவங்க தெரிஞ்சா போல எல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் விழுந்து விழுந்து கும்பிட்டு பண்ணுவாங்க. சில பேர் மாலையா சாத்தி ஒரு தேங்காய் சதுர் தேங்காய் உடைச்சு ஏதோ கற்பூரம் ஏத்தி விளக்கேத்தி ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச இதுல அவங்க பண்றாங்க. ஆனா எவ்வளவு பேர் வந்து அதுல சித்தி பெறா, சித்தினா என்னது, யாரு எவ்வளவு பேர் வந்து அதுல தேர்ச்சி பெறாங்க? ரொம்ப கம்மி பேர் தான் வந்து பக்தியில வர முடியும் அப்படின்னு. அதுலயும் அந்த மாதிரி கம்மி பேர் வந்தவங்களையும் எவ்வளவு பேர் பகவான புரிஞ்சுட்டு இருக்காங்க? ரொம்ப கம்மி பேர் தான். சோ அதான் போட்டிருக்கு, ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். பகவான் அறியணும்னாக்கா இதெல்லாம் நாட் சோ ஈஸி. போய் நம்ம வந்து தெரிஞ்சு போயிடுத்து யாரு பகவான் அப்படின்னா தெரியலன்னு அர்த்தம். இன்னும் தெரியலன்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருக்கணும் பகவானை பத்தி. இட் இஸ் நாட், ஏன்னா நம்ம சொல்லி கொடுக்கும் போதும் ஒரு மாதிரி இருக்கும் கேட்கறது. அப்படியெல்லாம் புரியலைன்னா புரியாதுதான். அது புரியலைன்னு சொல்லிட்டு தான் திரும்பி அட்டென்ட் பண்ணுங்கிறது. நாங்களாம் இன்னும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்னா நான் அட்டென்ட் பண்றேன், நான் வந்து கொஞ்சம் மக்குன்னா நீங்களாம் மக்கு சொல்லல. பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து நல்லா புரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மேரத்தான் ரேஸ் இருந்தாக்கா ஸ்டார்டிங்ல பார்த்தோன்னா 5000 10,000 ஓடுவாங்க ஸ்டார்டிங் ரேஸ்ல. ஆனா கடைசி அந்த வின்னிங் பாயிண்ட்ல வரும்போது எவ்வளவு பேர் தான் வராங்க? எல்லாம் பின்னாடி தங்கியிருப்பாங்க. ஏதோ 2-3 பேர் முன்னாடி வந்தாலும் கடைசி மூமெண்ட்ல விழறவங்க இருப்பாங்க. இந்த பக்தி மார்க்கத்துல அப்படிதான். ரொம்ப ஏதோ ஒரு எக்ஸால்டட் டிவோட்டி தான் நல்லா கரையேத்தி அவன் வந்து கோலோகம் இருந்தாலும் போயாச்சுன்னு வரும். கடைசி மூமெண்ட்ல வீழ்ச்சி இருக்கும் மனிதர்கள்ல. ஏதோ ஒரு தப்பு காரியம் பண்ணி திரும்பி அவன் வந்து தேர்ச்சி பெறல, திரும்பி இன்னும் ஒரு ஜன்மோடு அந்த மாதிரி. அப்ப இவ்வளவு பேர் இப்ப நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்தவங்களா இன்னைக்கு வந்திருக்காங்களா? ரொம்ப கம்மி பேர் தான் வர முடியும். ஏன்னா ஏதோ தடங்கல் இருக்கும், ஏதோ இன்ட்ரெஸ்ட் போயிடும், புரியலையேன்னு இருக்கும். புரியாதுதான் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிடுறோம். இதெல்லாம் அவ்வளவு ஈஸியா புரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே அந்த இது சைட்லயே கொடுத்துட்டோம். இது படிக்கணும்னா 1 வருஷம் எடுக்கணும். அப்போ நம்ம முதல்லயே 1 வருஷத்துல இப்ப பகவத்கீதை படிக்கவங்கன்னு யாருமே வர மாட்டாங்க. 18 டேஸ் சொன்னதுனாலதான் ஏதோ கொஞ்சம் பேருக்கு சரி 18 டேஸ் படிச்சு முடிச்சுடலாமான்னு வராங்க. ஆனா எவ்வளவு படிக்க முடியும்? கொஞ்சம் தான் படிக்க முடியும். அதுவும் தெரியணும் இல்லையா? 18 டேஸ் படிக்கிற அந்த மாதிரி இது காவியமோ ஏதோ இந்த ஸ்டோரி புக்கோ நாவலோ கிடையாது. நல்ல ரொம்ப ஆழமான டீப் மீனிங்லாம் இருக்கும். சோ இது வந்து இது ஒரு ஸ்லோகமாவே அவர் சொல்லிட்டார். இவ்வளவு பேர் பக்தி பண்ணாலும் எல்லாருக்கும் எல்லாம் சித்தி கிடைக்காது. அதுலயும் வந்து சில பேருக்கு நல்லா சித்திச்சு கொடுத்து நல்லா வந்து வெற்றி பெற்றுட்டா, நல்லா ஒரு ஆன்மீகத்துல வந்துட்டாங்கன்னாலும் அவங்களுக்கு அதுலயும் ரொம்ப கம்மி பேர்ல யாரோ ஒருத்தனுக்கு தான் வந்து பகவானை பற்றியுள்ள அறிவு கிடைக்கும் அப்படின்னு. ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி நமக்கு ஆசை இருக்கு இன்னும் படிக்கிறதுக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? ஆன்மீக அறிவியலில் இது ஆர்வம் சாரி ஆன்மீக ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? ஒரு இன்க்விசிட்டிவ் வேணும், ஒரு கியூரியாசிட்டி. என்னதான் இருக்கு பகவான் புரிஞ்சுக்கிறதுக்கு, என்னதான் இந்த பகவத்கீதையில என்னதான் சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். ஒரு மாதிரி தெரியும் நமக்கு பகவத்கீதானா என்னன்னு. இருந்தாலும் உள்ள 18 நாள்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க ஒரு ஆர்வம். அதனாலதான் எல்லாரும் வந்திருக்கீங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அந்த ஆசை வரணும், வந்து ஒரு கியூரியாசிட்டி. என்னதான் இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் என்ன, தகுதியான ஒரு குருவை அணுகணும். இப்ப இஸ்கான் மாதிரி வந்துட்டோம்னாக்கா நாங்களும் குரு கிடையாது. நாங்களும் குரு கிடையாது. அவங்கள மாதிரி ஸ்டூடெண்ட் தான், ஜஸ்ட் ஹெல்ப் பண்றோம். இது ஒரு சேவையா எடுத்து நடத்துறோம். இப்ப குரு யாரு? நம்ம நாமனிஷ்டா தாஸ், நம்ம சென்டர் ஹெட் இருக்காரு. அவரோட கைடன்ஸ்ல தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். 12 லாங்குவேஜ்ல பண்றோம். சில்ட்ரனோட தனி செக்ஷன் போயிட்டு இருக்கோம். இப்பவே பார்த்தோன்னா நிறைய செக்ஷன் போயிட்டு இருக்கு. எல்லா லாங்குவேஜ்லயும் கிளாஸ் நடந்துட்டே இருக்கும். அப்புறம் யூத் யார் காலேஜ் கோயிங் இருப்பாங்க அவங்களுக்கு தனியே ஒரு ஸ்லைடு இருக்கும், அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறா போல இருக்கும். அடல்ட்ஸ் இப்ப நம்ம வந்து அடல்ட்ஸ்ல இருக்கோம். அடல்ட்ஸ்க்கு ஒரு வேற விதமா ஸ்லைட்ஸ் உங்களுக்கு புரியுறா போல. சோ இந்த மாதிரி தகுதியான குரு அப்படின்னா என்னது? இந்த மாதிரி இஸ்கான் மாதிரினாக்கா அவங்க வந்து அதே பரம்பரா சிஸ்டம் ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அப்ப உள்ள வந்து நுழைஞ்சு நம்ம கருத்தெல்லாம் உள்ள போட முடியாது. பிரபுபாதா என்ன சொன்னாரோ அதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அப்புறம் என்னது? தகுதியான குருவை அணுகிட்டு என்ன பண்ணணும்? ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றணும். பேசிக் 4 பிரின்சிபல் இதை ஃபாலோ பண்ணும். அப்புறம் தான் பகவத்கீதா எல்லாம் அப்புறம் தான். ஃபர்ஸ்ட் பக்தியை கொண்டு வரணும். பக்தி பண்ணதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரேடியா நான் இன்னையில இருந்து சாப்பிட நிறுத்தணுமா அப்படின்னு எல்லாம் கிடையாது. முள்ள உங்களுக்கே தோணும். உங்களுக்கே வந்து எதுக்கு நம்ம ஒரு அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ள ஒரு பரமாத்மா, உங்களுக்கே அந்த விழிப்புணர்ச்சி வந்துடும். அப்போ வேண்டாப்பா இது வேண்டாம் அப்படின்னு தோணும். அப்புறம் என்ன, சரி வாரத்துக்கு ஒருக்க சாப்பிடலாம், டெய்லி வேண்டாம். இல்ல சரி என்னது உங்க வெள்ளிக்கிழமை வேண்டாம், செவ்வாய்க்கிழமை, அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் வரும். இதுக்கு முன்னாடி எப்படி தெரியாது. அப்ப நம்ம எப்ப வேணா சாப்பிடலாம், காலையிலயும் சாப்பிடலாம், மத்தியானம் எப்ப வேணா பண்ணிடணும். ஆனா இப்ப என்ன பண்ணலாம்? ஒரு விழிப்புணர்ச்சி வந்ததுனால வேண்டாம், அது ஒரு உயிர் தான், அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வே ஆஃப் திங்கிங். இப்ப அர்ஜுனாக்கு எப்படி ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, அவங்களை எல்லாம் கொண்டு நான் என்ன பண்ண போறேன், பாவம் இல்லையா அது இதுன்னு சொன்ன பகவான் சொல்லி கொடுக்குறேன். நீ அப்படி பார்க்காதே, உங்க வேற விதமா நீ பாரு. நீ வந்து அவங்க கொல்றது கிடையாது, உடல் தான் வீழ்ச்சி அடையிறது, அவங்க ஆத்மா என்னைக்குமே இருக்கு. நான் வேற விதமா சொல்லி கொடுக்குறேன். அதே போலதான் இப்ப என்னது, நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்.
உங்களுக்கு எப்போ உங்களுக்கே தோணும், யாரும் சொல்லலாம் நிறுத்த வேண்டாம். உங்களுக்கு எஸ் இனிமேல இருந்து நான் அட்லீஸ்ட் போய் சாப்பிடாம இருக்கலாம், இல்ல வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போறோம், ஏதோ ஒரு கண்ட்ரோல் நீங்க கொண்டு வரலாம். அப்புறம் எனக்கு சூதாட்டம் விளையாடக்கூடாது, அது கம்பல்சரி தான். சூதாட்டம் விளையாடினா 4 டைம் ஜெயிப்போம், 5வது டைம் பெரிய ஒரு ஜங்கு போயிடும். லாஸ்னா அவ்வளவு பெரிய லாஸ் வந்து. ஏன்னா சூதாட்டம் இன் ஜென்ரலாவே என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கெட்ட பழக்கம் பண்ணக்கூடாது அப்படின்னா. அப்புறம் போதைப் பொருள் எடுத்துக்க கூடாது. போதைப் பொருள்னா பள்ளு சாராயம் அது மாத்திரம் இல்ல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா இஸ்லாம்ல டீ காஃபி கூட எடுக்கக்கூடாது. ஏன் எப்படி சொல்றாங்கன்னா, டீ காஃபின்னா போதை கிடையாதுன்னு டெஃபினெட்லா அது இருக்கு. காஃபில இருக்கு, கெஃபைன் இருக்கு, அது நமக்கு கண்ணுக்கு தெரியறது இல்ல. ஏன்னா அது குடிச்சு இப்படி இந்த மாதிரி என்னது சுத்த மாட்டோம், ஆனா அது குடிச்சா ஒரு கிக்கு கிடைக்கும். ஏன் காஃபி குடிச்சா பா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்துருக்குன்னா அப்படின்னா என்னது, அதுக்குள்ள என்னவோ இருக்கு, அதுதானே இன்டியூஸ் பண்ணிருக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ், அது கஃபைன். அப்ப அதெல்லாம் வந்து போதை தான். ஒரு மாதிரி கள்ளு சாராய மாதிரி அந்த மாதிரி இல்ல, இருந்தாலும் அது வந்து கெட்டது. ஏன் கெட்டதுன்னா, அது பழக்கமாயிடும். அது குடிச்சு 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 என்ன ஆயிடும், இப்ப பிறக்கிற குழந்தை வந்து காஃபி குடிச்சு பிறக்கிறது அப்படின்னு அந்த டைம்ல காஃபி கொடுக்கணுமா இல்ல, பால் கொடுத்து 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 வளர்ந்து ஏதோ ஒரு பீரியட்ல காலேஜ் போகும்போதோ இல்ல ஸ்கூல் ஹை ஸ்கூல் படிக்கும் போதோ அது டேஸ்ட் நம்ம தான் கொடுக்கணும். ஆஸ் அ பேரண்ட் நம்மளே அதுக்கு வந்து பழக்கப்படுத்தி விடுறோம். அப்புறம் ஒரு வாட்டி இப்போ குடிக்க ஆரம்பிச்ச அப்புறம் அதுல இருந்து விடுபடுறதுக்கு கஷ்டப்படும். அப்புறம் நம்மள மாதிரி அப்பா ஒரு நேரம் அது குடிக்கலன்னா எனக்கு தலைவலியே வந்துடும், அந்த லெவலுக்கு நம்ம போயிடுறோம். அப்ப என்ன அர்த்தம், அடிக்ஷன் தான் வேண்டாங்கிறது. அப்ப என்னது, அதுதான் போதை பொருள். வாட் இஸ் போதை? போதைங்கிறது ஒரு அடிக்ஷன். அது குடிச்சாதான் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, ஒரு ஐம் ஃபீலிங் பெட்டர். இந்த சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு என்னதான் இருக்கு நமக்கு தெரியாது, நமக்கு நமக்கு யாரு குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். தே ஃபீல் ஒரு ஃப்ரெஷ்னஸ். இப்ப அதுக்கு என்னது, ஜப்பா பண்ண கிடைக்கிற ஃப்ரெஷ்னஸ் அவங்க அனுபவிக்கணும். அது ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வராது, முதல்ல வந்து தெரியாது. இன்னும் இவ்வளவு நேரம் ஜபா பண்ணணுமா, எவ்வளவு 15 நிமிஷமா பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் 108 முடியலையே அப்படிலாம் தோணும். அப்புறம் இந்த நாக்கு பழக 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 என்னாகும், விட்டு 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 விட்டுன்னு சொல்லும் போது நல்லா அந்த ருச்சி கண்டு போயிட்டும். அந்த அதுக்கும் ஒரு ருச்சி உண்டு. அந்த போதை பரவாயில்ல, நாம ஜபம் சொல்ற போதை இருந்ததுனாக்கா அது பரவாயில்ல. ஆன்மீகத்துல போதை இருக்கிறதுனா தப்பே கிடையாது. அப்ப நம்ம வந்து அதுல ஒரு ருசி கண்டு போயிட்டோம்னாக்கா அப்புறம் அதுலயே நமக்கு கிக் கிடைச்சிடும். ஒரு மாதிரி சோம்பலா இருக்குன்னா ஜபா பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா சோம்பலா எல்லாம் ஃப்ரெஷ்ஷா ஆயிடும். அந்த காஃபி குடிச்ச ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரப்பல அது வந்து. சோ அதையும் நம்ம வந்து மெல்ல ஒரேடியா இன்னைக்கு விடணும், இல்ல இந்த லெவல் 1ல விடணும்லாம் கிடையாது. இப்போ ஒரு வருஷம் தாராளமா நீங்க வந்து காஃபி குடிச்சுக்கலாம், இந்த இது நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். உங்களுக்காக எப்ப தோன்றதோ அப்போ விட்டா போதும். அப்ப உங்களுக்கு தெரியும் நீங்களே, ஆஹா இதை விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு. அப்புறம் சட்ட விரோதமான உடல் உறவு கொள்ளக்கூடாது. கல்யாணம் ஆனவங்க தான் உடல் உறவு வச்சுக்கணும், அது இல்லாதவங்க வச்சுக்க கூடாது. இல்ல அன்னெசரி ப்ராஜனி நிறைய இது சிக்கல்கள் இருக்கு. அதுவும் பிரபுபாதா நிறைய எழுதியிருக்காரு. இந்த வந்து ஒருத்தர் இறந்து போர் புரியறதுல இறந்து போயிடுறாங்களே, அப்ப அந்த லேடிஸ் வந்து வீட்டுல உள்ள ஒருத்தர் புருஷன் இறந்து போயிட்டான் அந்த இதுல என்னது பேட்டரியில. அப்ப அந்த லேடிஸ்க்கு யாரு இது கொடுப்பாங்க, ஒரு என்னது பைனான்சியல் ஹெல்ப் யார் பண்ணுவாங்க, வேற ஒரு புருஷன் தான் வரணும், வேற வழியே இல்லை. சரி அப்ப ஆல்ரெடி இந்த குழந்தைகள் இருக்கு, அந்த வந்த புருஷன்ட்டு இருந்து என்ன அவன் தான் ஹெல்ப் பண்ண போறானே சாப்பாட்டுக்கு, இந்த குழந்தை எல்லாம் வளர்த்துறதுக்கு. அப்புறம் அவங்ககிட்ட இருந்து ஒரு குழந்தை எல்லாம் இருக்கும், அதுக்கு என்ன ஒரு டைட் இது வைக்க முடியுமா, அதெல்லாம் வந்து இல்லீகல் தான். ஈவன் லாய் அலோவ் பண்றது இல்லையே, ஆனா வேற வழி இல்லையே. ஏன்னா அந்த காலத்துல லேடிஸ் எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, இந்த காலத்துல கவலையே கிடையாது, எல்லாரும் படிச்சிருக்காங்க வேலைக்கு போறாங்க. ஆனா அந்த அப்ப நம்ம வந்து நம்பி வாழறது வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் இல்லைனாலும் நம்ம மேனேஜ் பண்ணலாம். இருந்தாலும் ஒரு ஆண் துணை வேண்டி இருக்கும். அது அப்பா வடிவத்திலயா இருக்கட்டும், அண்ணா வடிவத்திலயா இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு வேணும், ஒரு ஆண் துணை வேணும். இதுக்கோ ஏன்னா நம்ம வந்து நமக்கெல்லாம் அந்த பிசிக்கல் பலம் கிடையாது, மனதளவுல நம்ம எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா பிசிக்கலி வி நீட் ஒரு மேன். அது ஆஸ் அ ஃபாதரா எடுத்துக்கலாம், ஒரு தாத்தாவோ ஃபாதர் இன்னவோ பிரதர் இன்னோ யாரோ ஒரு புருஷனோட துணை வேணும். அப்புறம் அந்த காலத்துல அந்த மாதிரி இருக்கல, சோ அவ வந்து டிபெண்ட் பண்ணிட்டு தான். அப்ப அதுல வந்து ஒரு குழந்தை எல்லாம் பிறந்து அந்த மாதிரி எல்லாம் சட்டவிரோதமான உடல் எல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப ஆபத்துல வந்து முடியும். அப்ப இந்த 4 ஒழுங்குமுறை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்னா we are entered into ஆன்மீக பயணம் தொடங்கி விட்டதுன்னு அர்த்தம். இதுதான் ஸ்டார்ட் பண்ணணும். பூமிர் ஆப்போ அனலோ வாயு கம் மனோ புத்திரேவ ச அகங்கார இதியம் மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா. இதுல நான் வந்து மெதுவா படிச்சேன்னா புரியும். பூமி அப்படின்னா என்னது, பூமினா என்னது, இந்த நிலம், நம்ம இருக்கிறோமே பூமி. அது ஆப்போ ஆப்போ தெரியாது அவ்வளவா, ஏன்னா அது வந்து நீர். அனலோ ரொம்ப அனலா கொதிக்கிறது அப்படிங்கிறோம் இல்லையா, வெயில் காலம் வந்து எப்படி சொல்றோம், அனலா கொதி அப்படின்னா என்னது, ஃபயர், இது என்னது நெருப்பு. அப்புறம் வாயு உங்களுக்கு தெரியும், வாயு புத்திரன் ஆஞ்சநேயர்லாம் சொல்றோம், அதனால வாயு தெரியும். வாயுன்னா என்னது, காற்று. கம் அவ்வளவா நம்ம வந்து யூஸ் பண்றதுல, கம்னாக்கா ஆகாயம், ஸ்பேஸ், வெட்ட வெளி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. மனோனா மனசு, புத்தி ஏவச்ச ஏவ ஏவச்ச இதெல்லாம் என்னன்னாக்கா இது
அண்ட் ஆல்சோ மற்றும் மேலும் நம்ம அதெல்லாம் சொல்றோமே அது உங்களுக்கு எல்லாம் யாருக்காவது நோட் டவுன் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கு வேண்டி நான் வந்து பிச்சு பிச்சு சொல்றேன், இல்லாட்டா மீனிங்கே சொல்லிட்டு போலாம். அப்புறம் அகங்காரம். அகங்காரம் வந்து நம்ம வந்து தமிழ்ல வேற விதமா சொல்றோம். ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தின்னா ரொம்ப இது பண்ணிக்கிறா, ரொம்ப தான் ரொம்ப கிரேட், அதுக்குவே நம்ம அகங்காரம். அது கிடையாது. அகங்காரம்னா அகம்னா நான், நான்கிற உணர்வு. இப்ப நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கும் போது நமக்கு நான்கிற உணர்வே கிடையாது. எங்க இருக்கும் தெரியாது, ஏதோ இதுல இருக்கும். அது கண்ணு முழிச்சப்பதான் ஓ இன்னைக்கு என்ன டே, ஓ இன்னைக்கு சண்டே, ஓ இன்னைக்கு காலையில கிளாஸ் இருக்கா, ஓ மத்தியான கிளாஸ் இருக்கா, அந்த ஒரு நினைவு வரும். சோ அந்த உணர்ச்சி, நான்கிற உணர்ச்சி அப்பதான் வருது இல்லையா, அந்த அகங்காரம். சோ இது எல்லாமே என்னது, இது எல்லாமே பகவானுடைய பின்னமான என்ன பிரிந்த ஜட சக்திகளாகும். இதெல்லாம் பகவானோட இதுதான், அவரோட சக்தி தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். அகங்காரம்னா புரிஞ்சது இல்லையா, நான்கிற உணர்வு. அதுதான் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும். இதெல்லாமே பகவானோட சக்திகள் தான். கிராஸ் பாடி இது, இதெல்லாம் கிராஸ் பாடினா இது இந்த உடல். அது எதால ஆனது, ஃபயர், ஏர், ஈத்தர், வாட்டர், எர்த். அதுக்குள்ள ஈகோ, மைண்ட், இது வந்து சூக்ஷ்ம சரீரம். இது வந்து ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள வந்து சூக்ஷ்மம்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு சரீரம் இருக்கு. அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. இது எல்லாமே என்னது, பகவானுடைய ஒரு அம்சம்னா என்னது, அவருடைய சக்திகள். यस अपरेयं वितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतं महाबाहो यतेदं कार्यते जगत्. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இப்ப நீ நான் சொல்றது இதெல்லாம் ஓகே, இந்த உலகத்தையும் தவிர வேறொரு இது இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அந்த இதற்கும் அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட சக்தியினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்ப இது வந்து என்னது கோலகம் இருந்தான்னு சொல்லல, இயற்கை. இப்ப இயற்கையில என்ன பாக்குறோம், இந்த இதெல்லாம் இருக்கு, மலைகள், காற்று, ஆகாயம், இது சொன்னோமே. இது வந்து நம்ம உயிர்வாழிகள், நம்ம எல்லாம் வந்து பகவானோட வந்து உயர்ந்த சக்திகளோடு தான் நம்ம பிறந்திருக்கோம். அவர்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கு. ஓகே, நம்ம வந்து நல்ல உயர்ந்த சக்தியும் நம்ம பிறந்திருக்கோம். அப்புறம் அவருடைய ஒரு தாழ்ந்த சக்தி இருக்கு. அது என்னது, இந்த இயற்கையில என்ன இருக்கு, இந்த வெட்ட வெளி இருக்கேன், அது வந்து கொஞ்சம் அப்ப நம்ம என்ன பண்றோம், உயர் சக்தி வந்து இந்த சக்தியை சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து சுவாசம் விடுறதுக்கு என்ன வேணும், காற்று வேணும். இந்த காத்து எங்கேருந்து நம்மளே ப்ரொடியூஸ் பண்றோமா, கிடையாது. இந்த வெட்ட வெளியில என்னெல்லாம் காத்து இருக்கோ அதை தான் சுவாசிக்கிறோம். அதே போல தண்ணி எங்கேருந்து வருது, மேகம், மேகத்துல இருந்து மழை வந்து, அந்த மழையை தான் அந்த இதுல ரிசர்வாயர்ல எல்லாம் வந்து, ரிவர்ல வந்து அதெல்லாம் நம்ம பைப்ல இருந்து வருது. இதெல்லாம் இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, யாரு இந்த நம்மள மாதிரி இது உயிர்வாழிகள்லாம் தன்னோட சுயநலம் தானே, நமக்கு ஒரு சுயநலம் தானே. நம்ம வாழறதுக்கு வேண்டி நம்ம அந்த காற்றை யூஸ் பண்றோம், நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு வேண்டி நம்ம இயற்கையை தான் யூஸ் பண்றோம். அப்ப நம்ம சுயநலத்துக்காக இந்த ஜட இயற்கை, இது தாழ்ந்த சக்தி, பகவானுடைய அது தாழ்ந்த சக்தி. நம்ம எல்லாம் கொஞ்சம் உயர்ந்த சக்தி. அது வந்து நம்ம வந்து உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். யோனினி பூதானி சர்வாணித்யுபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவः பிரளயஸ்ததா. நம்பர் 7.6. அதுல என்ன கொடுத்திருக்கு, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. என்ன இயற்கை, உயர் சக்தியே, பகவானுடைய உயர் சக்தி, தாழ்ந்த சக்தி, இதுலதான் வந்து பொருந்தும். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் இந்த பௌதிக உலகத்தை, அதே போல ஆன்மீக உலகமும், அந்த ஆன்மீக உலகமும் பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே அவர் சார்ந்துதான் இருக்கு. அவர் வந்து இது வந்து க்ஷீரோதக சைவம் ஒரு இதுல வரும், நான் சொல்லித்தரேன். அப்போ இது க்ஷீரோதக சைவம். விஷ்ணுவை 3 வகையா விஷ்ணு இருக்காங்க. கிருஷ்ணரோடு இதெல்லாம் தான் ஒரு பிளீனரி எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு விரிவாக்கங்கள். ஒண்ணு வந்து க்ஷீரோதக சாய் விஷ்ணு, இவர் வந்து காரணோதக சாய் விஷ்ணு, க்ஷீரோதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, அந்த மாதிரி 3 விஷ்ணு இருக்கா. இது காரணோதக சாய் விஷ்ணு. இவரோட ஒரு மூச்சு காற்றிலிருந்து ஒரு அண்டங்கள் பிறக்கின்றன. அண்டம்னா என்னது, 14 உலகம். அது 7வது உலகம் அடுத்து நம்ம பூமி, அதுக்கு மேல 6 உலகம் இருக்கு, அதுக்கு கீழே 7 உலகம் இருக்கு. இது எல்லாமே எங்கேருந்து வருது, இதை நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் 8th சாப்டர்ல வரும். இது எல்லாமே என்னது, பகவான் ஒரு மூச்சு காற்றிலிருந்து ஒரு அண்டம் 100 1000 கோடி அண்டங்கள் பிறக்கின்றன. அப்ப இது எல்லாமே எல்லாமே பகவானை தான் சார்ந்திருக்கு. அவர் தான் இது எல்லாமே கிரியேட் பண்றார். அப்ப அவர் கிரியேட் பண்ணும்போது என்னது, ஒரு அழியப்படும் போது அவர் தான் இதெல்லாமே அழிக்கிறார்.
அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப ஆதி அந்தம்னா இந்த ஸ்டார்டிங் அதோட எண்டு எல்லாமே பகவான் தான் பண்றான்னு சொல்லிட்டு நிச்சயமாக புரிந்து கொள்ளு. அப்புறம் மத்த பரதரம் நானிய கிஞ்சித ஸ்ரீதனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. மணிகள் சூத்ரே மணிகணா, சூத்திரம்னா அந்த இது நூல்ல கோத்திருக்கிற போல மணிகள். ஒரு மாலை வந்து ஒரு நூல்ல கோத்திருக்கிற போல நான் வந்து இந்த ஃபுல்லா அந்த சிருஷ்டியை படைத்து ஓரொன்று எங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்கேன். இப்போ ஒரு அர்த் இருக்கு, அதுல எங்க வந்து நம்ம பூமி எங்கயோ வச்சு அது இருக்கா இல்ல, என்னது அந்த இதுல அண்ட சராசரத்தை நிக்கிறது அப்படி, இட் இஸ் ஜஸ்ட் ஹேங்கிங். அதே போல எல்லா பிளானட்ஸ் எல்லாமே அப்படிதான், எல்லாம் அதோட ஆர்பிட்ல தான் சுத்தும். ஒரு சுத்தினா ஒரு பகல் இரவு, இன்னொன்னு சுத்தினா இன்னொன்னு பகல் இரவு, அப்படி 365 நாள் 365 சுத்து பண்ணா 1 வருடம் ஆகும். இதெல்லாம் யாரு கணக்கு போட்டா? இதெல்லாம் பகவான் போட்ட கணக்கு. அதே ஆர்பிட்ல தான் சுத்தும். ஒரு வேறொரு கிரகம் இருக்கு, வேறொரு இது இருக்கு, பிளானட் ஜூபிட்டர், நெப்டியூன், மார்ஸ் எல்லாம் அதோட இது இருக்கும் ஆர்பிட், அதுலதான் சுத்தும். இதெல்லாம் பிளான் பண்ணி இதெல்லாம் இது பண்ணினது யாரு? பகவான் தான். இப்ப நம்ம ரோட்ல பாத்தோம்னாக்க மேன்மேடு காசு எல்லாம் இருக்கு, அதுக்கு லேன் எல்லாம் போட்டிருக்காங்க. யாரு அதெல்லாம் ஃபாலோ பண்றா? ஒரு லேன்ல போயிட்டு இருப்போம், இன்னொரு லேன்ல இருந்து கிராஸ் பண்ணிட்டு வருவோம், ஆக்சிடென்ட். இதெல்லாம் நம்ம முட்டாள்தனமான காரியம் பண்ணும்போது அது ஆக்சிடென்ட் ஆகுது. பகவானோட இந்த இயற்கை அவர் எவ்வளவு அழகா சிருஷ்டி பண்ணியிருக்காரு. என்னைக்காவது புளூட்டோ வந்து இதை அடிச்சுது, மார்ஸ் அடிச்சுது, நம்ம அர்த்து வந்து வேற எதையோ அடிச்சுது, இது ஸ்பீடா போச்சு, இது ஸ்லோவா போச்சு, ஒன்றும் கிடையாது. அவர் என்ன என்ன மாதிரி தீர்மானம் பண்ணிருக்காரோ அதே ஃபாலோ பண்ணும் எல்லாம். அந்த மாதிரி என்ன பகவானோட கண்ட்ரோல் அவ்வளவு இருக்குன்னு அர்த்தம். அவ என்ன கொடுத்திருக்கு? செல்வத்தை வெல்வோனே தனஞ்சய. அர்ஜுனனுக்கு பேரு தனஞ்சய், ஒன் ஆஃப் த நேம்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? தனம்னா செல்வம், அத ஜெயிச்சிருக்கான். அப்படின்னா என்னது? எவ்வளவு பணம் எல்லாம் கொடுத்து அவனை வாங்க முடியாது. ரொம்ப அந்த இது எக்ஸால்டட். அப்ப அவனை வந்து செல்வத்தை வெல்பவன் அவன். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தையும் என்னையே சார்ந்துள்ளது. ஒண்ணுமே பகவான் கிரியேட் பண்ணாம ஒண்ணுமே இல்லை. எல்லாம் பகவான் வச்ச சட்டம். பகவான் எப்படி எல்லாம் சொல்லியிருப்பாரோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் முத்துக்கள் கோர்க்கப்பட்ட மாலைகள் போல. இப்ப இனிமேல இருந்து இப்போ மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் நினைவு வரணும். ஓ, இந்த இதெல்லாமே அப்படித்தானா பகவானோட சிருஷ்டி, அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. எஸ். रसो अहम अप्सु कौन्तेय प्रभास्मि शशि सूर्ययोः प्रणवः सर्ववेदेषु शब्दके पौरुषम नृषु. குந்தின் மகனே, நானே நீரின் சுவை. ரசம்னா ஆக்சுவலினா இது டேஸ்ட். நம்ம ரசம் வைக்கிறோம், சாம்பார் ரசம், அது இல்ல. சான்ஸ்கிரிட்ல ரசம்னாக்கா டேஸ்ட். ரசம் அகம், நான் தான். அது என்னது? அப்சு, தண்ணியோட டேஸ்ட் நான் தான். கௌந்தையா, அர்ஜுனனே, தண்ணியோட டேஸ்ட் நான் தான் அப்படிங்கிற. அப்புறம் பிரபாஸ்மி, பிரபானா இந்த இது சூரியன், சூரிய ஒளி, சந்திர ஒளி எல்லாமே நான் தான். பிரபானா சாரி வெளிச்சம். சசி சூரிய யோகோ, சசினா சந்திரன், சூரியனா சூரியன். அதோட ஒளி, சந்திரன் சூரியனோட ஒளியும் நானே. என்ன சொன்னா தண்ணியோட டேஸ்ட், தண்ணியோட சுவையும் நானே. அப்புறம் இது சூரியன் சந்திரன் ஒளியும் நானே. அப்புறம் பிரணவ ஓங்காரம், இந்த ஓங்காரம் அந்த சொல்றோம் இல்லையா, ஓம் அப்படி சொல்லி ஒரு மந்திரம் சொல்லி எல்லாம் பூஜை பண்றாங்க இல்லையா, அந்த ஓமும் நான் தான். வேதங்கள்ல கொடுக்குற வேதேஷு வேதங்கள்ல கொடுக்குற அந்த ஓமும் நான் தான். அப்புறம் சத்தம் எங்க? சப்தக்கே பௌருஷம் ரிஷம், இந்த ஆகாயத்துல சப்தம் இருக்கும், அதுவும் நான் தான் அப்படின்னு. குந்தின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் அப்படியா இருக்கேன். அப்புறம் ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. இப்போ ஆகாயத்தில் சப்தம் எப்படி தெரியும்னா, இது கர்ஜிக்குமே, மேகம் ஆகாயம் வந்து கர்ஜிக்கும். அப்படி இல்லாம ஒரு எம்டி பிளேஸ், ஒரு சங்க கூட நீங்க காலில் வச்சுக்கலாம், இல்ல ஒரு வெறும் கையை கூட இப்படி வச்சிருந்தா உங்களுக்கு வந்து ஒரு சத்தம் இருக்கும். இல்ல ஒரு காலி டப்பா இருக்கும், காலி கிளாஸ், அதை நீங்க சும்மா அப்படி வச்சிருந்தா போதும். ஏன்னா காலினா என்னது? எம்டி ஸ்பேஸ். அந்த எம்டி ஸ்பேஸ் காதுல வச்சுன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப எல்லாம் ஓப்பனா இருக்கிறதுனால அவ்வளவு சத்தம் நமக்கு தெரியாது. பட் எம்டியா இருக்கிறது ஏதோ காதுல வச்சப்போ, சங்குன்னா அப்படிதான் இருக்கும், உள்ள வந்து ஹாலோவா இருக்கும், ஓட்டை அந்த மாதிரி இதா இருக்கும். அப்ப அதை காதுல வச்சா நல்ல ஒரு சத்தம் வரும். அதே போல ஒரு காலி டப்பால கையை இப்படி குமிச்சு இப்படி வச்சணும்னாக்க நமக்கு வந்து சத்தம் கேட்கும். அதுல இருந்து என்ன ப்ரூவ்டு? இது ஆகாயம், தட் இஸ் ஸ்பேஸ்ல வந்து சத்தம் இருக்கு அப்படின்னு. சோ ஆகாயத்தை சப்தமாகவும் யாரு? அதுதான், அதுலயும் பகவான் இருக்காரு. அப்புறம் மனிதர்களோட திறமை, ஒருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும் இல்லையா. ஒருத்தர் நல்லா டிராயிங் பண்ணுவான், ஒருத்தர் நல்லா டான்ஸ், ஒருத்தர் நல்லா வாத்தியம் வாசிப்போம். யாருக்கு என்ன இது ஒரு திறமை இருக்கோ அது எல்லாமே பகவான் கொடுத்ததுதான் அப்படின்னு நினைச்சு அதெல்லாம் ஸ்லோகத்தை சொல்றாரு. அவர் எல்லாம் விட்டு விட்டு வைக்கிறார். இப்போ தண்ணீரின் சுவையும் நானா இருக்கேன், ஓங்கிற பிரணவ ஓங்காரத்திலையும் நான் இருக்கேன், சூரிய சந்திர ஒளியிலையும் நான் இருக்கேன்,
அப்புறம் இது வந்து ஸ்பேஸ்ல வந்து சப்தம் இருக்கு. அது வந்து இந்த மாதிரி அது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு எப்போ தெரியும், மழைக்காலம் வந்தா இடி இடிச்சா தெரியும். பட் அது இல்லாட்டா என்னது, காலி டப்பாவோ ஏதோ வச்சிருந்து காதுல கேட்டா தெரியும். எம்டியா இருக்கிறது ஏதோ காதுல வச்சிருந்தா யூ கெட் தட் சவுண்ட். அது எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற. அப்புறம் என்ன எதுல எல்லாம் இருக்காரு, நான் சாரி புண்ணியோ கந்த பிருத்திவ்யாம் ச தேஜஸ்யா தேஜஸ்சாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. நான் பூமியின் அசல் வாசனை. எப்படி தெரியும் அது, மழைக்காலத்துல ஃபர்ஸ்ட் மழை வரும்போது நல்ல ஸ்மெல் வரும், மண் வாசனை. அந்த மண்ணோட வாசனையிலயும் நான் தான் இருக்கேன். நான் நெருப்பின் வெப்பமாக இருக்கிறேன். நெருப்புல வந்து சூடு இருக்கும், அந்த சூடு என்னது, அதுலயும் பகவான் தான் இருக்கார். நான் எல்லா உயிர்களுக்கும் உயிர், சுவாசம் மூச்சு காட்டு வாங்குறோமே அதுலயும் அவர் தான் இருக்காரு. எல்லா சன்னியாசிகளின் தவம், அவர் வந்து ஒரு தவத்தை மேற்கொண்டு கடுமையா அதை நான் வந்து பண்ணியே தீர்வேன் சொல்லிட்டு பண்ணிக்கலாம். வரையும் இல்லையா, 18 days அட்டென்ட் பண்ணணும். அந்த ஒரு நினைச்சு வரீங்க. ஸோ இட் இஸ் நோ லெஸ் தேன் அ தவம். அது ஒரு தவம் தான். எதுவுமே நம்ம டிட்டர்மின்ட் மைண்டோட பண்ணணும்னு நினைச்சா அது எல்லாமே தவம் தான். ஆனா ஆன்மீகம் கொஞ்சம் சம்பந்தமா இருந்தாக்கா டெஃபினெட்லி தவம். வேற பௌதிக விஷயத்துல எல்லாம் நம்ம பண்ணா அது தவம் சொல்ல முடியாது. இப்ப நீங்க இதெல்லாம் நம்ம பகவத்கீதை படிக்கிறது ஆன்மீகம் தான். சரி, நீங்களும் வந்து ஒரு தபஸ்வி தான். எல்லாருமே இப்ப நம்ம கிளாஸ்ல வரவங்க எல்லாருமே தபஸ்வி. அப்ப அந்த தவத்திலையும் பகவான் தான் இருக்கார். சோ நீங்க கேட்கறதும் பகவானோட இதெல்லாம் தான் கேட்கறீங்க. இந்த 1 hour யூ ஆர் ஜஸ்ட் டோட்டலி இன் அந்த ஒரு இதுலதான் இருக்கீங்க, ஆன்மீக பயணத்தை தான் இருக்கீங்க. எஸ், எதுல எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு குயிக்கா பார்த்தோம். தண்ணீரில் சுவையாக இருக்கிறார், சந்திரன் சூரியனில் ஒளியாக இருக்கிறார், வேத மந்திரங்களில் ஓமாக இருக்கிறார், ஆகாசத்தின் ஒலியாக இருக்கிறார், மனிதனின் திறமையாக இருக்கிறார், பூமியின் மனம், பூமியின் அந்த மண் வாசனை சொன்னமே அதா இருக்கிறார், தீயின் வெப்பமாக இருக்கிறார், உயிரினங்களில் வாழ்க்கை சக்தினா அது உயிர் சக்தியோ இருக்கிறார், அனைத்து சன்னியாசிகளின் தவமாக இருக்கிறார், அனைத்து இருப்புகளுக்குள் அசல் விதை. ஒரு விதைக்குள்ள பார்த்தா எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கும் தெரியவே தெரியாது. அந்த விதையை நம்ம வந்து மண்ணுல போட்டு வச்சா கொஞ்சம் ஒரு செடி வரும், அப்புறம் இப்படி கொஞ்சம் பெருசா ஒரு 5 வருஷம் வச்சா பெரிய மரமே ஆகும். இது எங்க ஆரம்பிச்சது, ஒரு சின்ன விதையில இருந்து ஆரம்பிச்சு. அப்ப அந்த விதையில எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்கணும். அந்த விதையில உள்ள அந்த ஒரு சக்தி இருக்கேன், அதுவும் பகவான் தான். சோ அனைத்து இருப்புகளுக்குள் அசல் விதை. புத்திசாலித்தனத்தில் நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் சொல்றோம் இல்லையா, அப்புறம் சக்தி வாய்ந்த மனிதர்களில் வலிமை, நல்ல வீரம், வலிமை, அப்புறம் வலிமையானவர்களில் வீரம், அப்புறம் மத கொள்கைகளுக்குள் அடங்கிய இல்லற வாழ்க்கை. இது எல்லாமே வந்து பகவான் வந்து அது வந்து 7.8 இருந்து 7.11 எல்லா ஸ்லோகமா சொல்லியிருக்காரு. எல்லாம் சொல்லும் போது வந்து டைம் எடுக்கும். இப்ப இந்த மாதிரி சார்ட் மாதிரி போட்டுக்கலாம். 12வது பண்ணு. ये चैव सात्विका भावा राजसा तामसाश्चये मद्दये वेति तान् विद्धि नत्वहं तेषु ते मयि. சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்று அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். பகவான் என்ன சொல்றார், இந்த ஜட சக்தியால இதெல்லாம் நாம் இந்த சக்திகள் எல்லாமே நான் கிரியேட் பண்ணதா. இன்னொரு ஒன் ஆஃப் த சக்தி தான் நான் வந்து இந்த 3 இது என்னது முக்குணங்களையும் நான் கிரியேட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் என்னத்துக்கு, நம்மள மாதிரி ஜீவாத்மாக்களுக்கு தான் அது வந்து ஜீவாத்மாக்களை அடக்கிறதுக்கு தான், இல்லாட்டி என்ன அடக்கிறதுக்கு இல்ல. நான் தான் இவாளையே படைத்திருக்கேன். என்ன நான் அவே ஃப்ரம் தட். இந்த மாதிரி நிறைய ஸ்லோகம் சொல்றாரு. நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன், ஆனா நான் அதுல கட்டுப்பட மாட்டேன். நான் வந்து ஐ எம் அவே ஃப்ரம் தட். நான் அவளை வந்து என்னது அதுக்கும் அப்பாற்பட்டு நான் இருக்கேன். அதெல்லாம் என்னது, சத்துவம் ரஜஸ் தமஸ் இதெல்லாமே வந்து என்னுடைய சக்தியால் தான் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. அப்புறம் வேற என்ன கொடுத்து, திரிபிர் குணமயில் பாவே ஏபி சர்வம் இதம் ஜெகத் மோஹிதம் நாபிஜானாதி மாம் ஏப்யஹ பரம் அவ்யயம். சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. இப்ப நம்ம எல்லாம் என்ன இருக்கும், ஒரு உடலை எடுத்து வந்திருக்கும். அந்த உடல் நான் முன்னாடி சொன்னா போல இட் இஸ் லைக் அயன். நம்ம எல்லாம் ஒரு அயன் பார்ட்டிகல்ஸ்னாக்கா இது வந்து மேக்னெட். அப்போ அந்த வந்து மேக்னெட் வந்து அயன் பார்ட்டிகல் டெஃபினட்டா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அட்ராக்ட் புல் பண்ணும் இல்லையா, அந்த இங்க வச்சாலும் அது வந்து புல் பண்ணும். அந்த மாதிரி சத்துவகுணம் ரஜோகுணம் தமகுணம் எல்லாம் நம்மளை புல் பண்றது. இப்ப நமக்கு எந்த குணம் புல் பண்ணிருக்கு, சத்துவகுணம் ஓங்கி இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாருமே இந்த கிளாஸ்க்கு வரும், இது படிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட வரும். இதே வேற ஒரு இது ரொம்ப ஆக்டிவிட்டி இல்லை, இதுவும் படிக்கணும் அது படிக்கணும் ரொம்ப ஹைப்பரா இருப்பாங்க சில பேர், அது வந்து ரஜோகுணம் ஜாஸ்தி அப்படின்னு. அப்புறம் தமகுணம் ஒன்னுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்ல, வேண்டாம் இப்ப வேண்டாம் நாளைக்கு பண்றேன், சோம்பேறி அந்த மாதிரி சிலப்போ இருக்கும் நமக்கு. அந்த டைம்ல என்னது தமோகுணம் வந்து ஆட்கொண்டிருக்கா நம்மள அப்படின்னு. சோ இது எல்லாமே 3 வகை குணங்கள். இந்த நம்ம எல்லாமே நம்ம உயிர்வாய்கள்லாம் இந்த மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை
முழு உலகமும் அறியாது. ஆனா பண்ணலாம், ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு, இதுல இருந்து விடுபட முடியும். ஆனா எப்படி நல்லா பகவானுடைய தியானம் பண்ண பண்ண இந்த 3 இதுவும் வீக்கா போயிடும். இந்த பப்பெட் மாதிரி இருக்கு இல்லையா, அது வீக்கா போயிட்டு நம்ம வந்து பகவானை வந்து தியானம் பண்ணினா போகலாம். எஸ். दैवी एषा गुणमयी मम माया दुरत्यया மாம்யே வையை பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. அவரே சொல்றார், ரொம்ப ரேர் டு ஓவர் கம். இந்த முக்குணங்களையும் தாண்டி நீ இங்க வரணும்னா ரொம்ப ரேர், ஆனா முடியும் அப்படின்றார். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். நார்மலா இருக்கிறவங்களுக்கு முடியாது. இந்த முக்குணங்களும் நம்ம தாக்கிட்டே இருக்கோம். ஆனா பகவான்ல தியானம் பண்ண பண்ண இந்த 3ம் வீக்கா போயிடும். நம்ம வந்து சுத்த சத்த நிலைக்கு போய்விடலாம். நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையா அபஹிருத ஞான ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் இருப்பார் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. யாரெல்லாம் வந்து பகவான் சரணடைவதில்லை? அறிவற்ற மூடர்கள், அறிவில்லாம பௌதிகத்துல நல்லா படிச்சிருப்பாங்களா இருக்கும், நல்லா டாக்டர் படிச்சிருப்பாங்க, லாயர் ஏதோ நல்ல பட்ட படிப்பெல்லாம் படிச்சு நிறைய சம்பாதிச்சு எல்லாம் இருப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துல நாட்டம் இல்லைன்னா அவெல்லாம் மூடர்கள்னு அர்த்தம். அது ஆன்மீக அகராதியில அவர்களெல்லாம் மூடர்கள். ஏன்னா அவளுக்கு வந்து யாருன்னே தெரியாது, கிருஷ்ணரை பத்தி ஆழ்நிலை என்னன்னே தெரியாது. அவ பாக்குறது எப்படின்னா, இது ஒரு கிருஷ்ணர்னா ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை, அவங்களெல்லாம் நீங்க வந்து நமஸ்காரம் பண்றீங்க, அவ்வளவுதான் தெரியுமே தவிர இவர் வந்து ஒரு உருவம் எடுத்துன்னு வந்திருக்கார், இவரோட ஆக்சுவல் உருவம் இதுதான். க்ஷீரோதகசாயி, காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி தான் இதுக்குள்ள இருக்காரு. இது கர்ப்போதகசாயி. அவர் நம்ம பரமாத்மா, நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்காரு. அவர் வந்து க்ஷீரோதகசாயி, இவர் வந்து காரணோதகசாயி. டிஃபரன்ஸ் நான் அப்புறமா சொல்றேன். இந்த வகையா அவர் வந்து பிளீனரி எக்ஸ்பேன்ஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. எப்படி தெரியும்? பகவத்கீதா படிச்சதானே தெரியும். அவளுக்கு நாட்டமே இல்லையே. அவ பௌதிக படிப்பை படிச்சு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அந்த படிப்பு படிக்கணும், அந்த சர்டிபிகேட் வாங்கணும், அதுலயே ஊறி போய் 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 70 80 வயசு 90 வயசுக்கு அப்புறம் அப்பா ஆஞ்சு போஞ்சு ஆயாச்சு, இந்த ஜாப்ல எல்லாம் கிடைக்காது, நம்மளுக்கு எல்லாம் வேலை கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப போயிடுது, ஏஜும் ஆயிடுது. அப்ப சரி இனிமே வந்து பாக்கலாம், பகவத்கீதையில என்ன இருக்கு, யார் இருக்கா, கிருஷ்ணரை பத்தியா சொல்லியிருக்கு, சரி பாக்கலாம்னு வருவா. அப்ப அதுக்குள்ள என்ன இருக்கும், கண்ணு போயிடும், கண்ணாடி வந்துடும், காது கேட்காது, முட்டு வலிக்கும், அந்த மாதிரி எல்லாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், as early as possible இதை வந்து ஆன்மீகத்தை புரிஞ்சுக்க நம்ம இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிடணும். அப்ப நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையை ஓடிண்டே இருக்கும். இதெல்லாம் கேட்டு கேட்டு வாழ்க்கை நல்ல சுவாரஸ்யமா போகும், நம்ம புரியும் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரியும். சோ இந்த மாதிரி அறிவற்ற மூடர்கள், அப்புறம் என்னது, மனிதரின் கடைநிலையோரும் மாயையால் அறிவுக்கு வரப்பட்ட மாயையில அப்படின்னா என்னது, எதெல்லாம் பௌதிகத்துல அட்ராக்டிவா இருக்கும் அதுலயே போவாங்க. அதெல்லாம் தான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு மூவி வந்து விட்டு ஆஹா அந்த ஹீரோ என்னமா நடிச்சிருக்கான், அவன் நடிச்சிருக்கான், அதுக்குதான் பணம் கொடுத்திருக்கான், அவன் நல்லா நடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அதை போய் பார்த்து பணத்தை நம்ம பணத்தை விரயம் பண்ணி அவன் சம்பாதிச்சுன்னு போயிட்டே இருக்கும். அதே போல நிறைய எனிதிங் இந்த பௌதிகத்தை எல்லாம் பட்டுப்பட பண்ணி அன்னைக்கு சொன்னாடு மாதாஜி, கீதா மாதா சொன்னாடே, நினைவுபடுத்தாதீங்க அப்படின்னு. ஆடி ஆடி சேல் நம்ம கிட்ட புடவை இல்லாததா, எவ்வளவு புடவை இருக்கு, அதே கலர் இருக்கும் அதே இருக்கும், இருந்தாலும் புதுசு வாங்கணும். அந்த மாதிரி எல்லாம் சில அவங்க அட்ராக்ட் பண்ண பார்ப்பாங்க. இந்த மாயையில நிறைய இந்த உலகத்துல மாயாதேவி தான் வந்து சஞ்சரிச்சுட்டு இருக்கா, நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ண பார்ப்பா. ஆனா நம்ம என்ன பண்ணோம், ஆன்மீகத்துல நம்ம வந்து இதுலயே இருந்தோம்னாக்கா அதெல்லாம் நமக்கு விட்டு போயிடும். அதுக்கு நேரம் இல்லை காலம் இல்லை, யாரு போவா அந்த இதுல அப்படி போயிடும். ஆமா இப்ப அது வாங்கலைன்னா என்ன, அந்த மாதிரி எல்லாம் தோண ஆரம்பிச்சு. அப்போ வந்து அந்த மாதிரி அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்கள், சில பேர் நாத்திகர்களாக இருப்பான், அவளுக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை கிடையாது, ஸ்கிரிப்சர்ஸ் நம்பிக்கை கிடையாது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நான் வந்து என்னிடம் அவர்கள் சரணடைவதில்லை. அப்புறம் ஒரு ஸ்லோகத்தை என்னை பத்தி அவங்கள்ட்ட எல்லாம் ஒண்ணும் சொல்லாதேன்னு சொல்லிட்டான். அவளுக்கு எல்லாம் நீங்க சொல்லி அவன் புரிஞ்சுன்னு இந்த ஜென்மத்துல அவன் வரமாட்டான், அவன் எப்போ வேணா வரட்டும், நீங்க போயிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்றான். 18 சாப்டர்ல வரும். எஸ். இப்ப துஷ்கிருத்தி நான் யாரெல்லாம், மாயையா பகுதத்த ஞானா அப்படின்னா என்னது, இந்த மாதிரி நாத்திகர்கள் அறிவாளிகள், ஆனால் மாயையில் சிக்கி கொண்டவர்கள். அறிவுனா என்னது, பௌதிக அறிவு உள்ளவர்கள் தான், ஆனா மாயையில சிக்கினதுனால அவங்களுக்கு வந்து என்னை பத்தி புரிய வராது. மூடர்கள்னா என்னது, இந்த மாதிரி பொதி சுமக்கும் கழுதை, அந்த கழுதைக்கு ஒன்னும் தெரியாது, பொதி சுமை போகணும், ஏன் போனாதான் எனக்கு அந்த ஒரு சாப்பாடு கிடைக்கும், அந்த புல்லுக்கட்டு கிடைக்குமே, அந்த புல்லுக்கட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி அவன் இவ்வளவு ஒழையன்னு வைப்பான். மனிதர்களையும் பொருந்தும் அது. 9 to 5 ஜாப் மாத்திரம் இல்ல, அப்புறம் ஒரு ஓவர் டைம் பண்ணுவாங்க, வேற எங்கெல்லாம் பார்ட் டைம் பண்ணுவாங்க. என்ன பணம் சம்பாதிக்கணும், அந்த பணம் எல்லாம் பண்ணி எவ்வளவுதான் நம்ம சம்பாதிக்க முடியும், அவ்வளவு சாப்பிட முடியுமா? அப்புறம் வியாதி வந்துன்னா இன்னும் இருக்கிற சாப்பாடு வேண்டாம், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பகவானே டாக்டரே சொல்லிடுவார். அப்ப இவ்வளவு சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் ஆகும்? அல்ல பசங்களுக்கு என்ன, அந்த பசங்க தான் படிச்சுட்டு அவங்களும் சம்பாதிப்பாங்க, அப்ப அந்த பணம் என்ன பண்றது?
அவங்களுக்கு நம்ம வந்து படிப்பு தான் சொல்லி கொடுக்கலாமே தவிர அவங்க லைஃப அவங்க பாத்துக்க போறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? அதே போலதான் சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. அப்ப என்ன எதுல கொண்டு போய் விடும்? வியாதியில கொண்டு போயிடுவோம். அப்ப நல்லா சம்பாதிச்சுட்டு எங்க போகும்? உன்னோட டாக்டருக்கு அவனை நீ வந்து பணக்காரன் ஆக்குற, நீ உழைக்கிற, அந்த பணம் எல்லாம் எங்க போறது? டாக்டருக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்கள நம்ம பணக்காரா. அதை விட என்னது, ஆன்மீகத்தையும் பண்ணிட்டு கரெக்டா டைம்ல சாப்பிட்டு டைம்ல தூங்கிட்டு எவ்வளவு ரெஸ்ட் வேணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு புத்தி உள்ள மனிதன் பண்ணுவான். ஆனா மூடர்கள் என்ன பண்ணுவான்? உழைன்னு வச்சு நிற்பான். அப்புறம் இது வந்து ஆசுரம் பாவம். சான்ஸ்கிரிட்டோட ஆசுரம் பாவம்னாக்கா, ஆசுரம்னாக்கா அசுர சுபாவம். அசுர சுபாவம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவா? பேய் குணம். உதாரணம் ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான். அந்த பேய் இது ஆசுரிக் சுபாவம் இருக்கிறவனா சாதாரண மனிதர்கள் நினைக்கிறவங்க நினைக்க மாட்டேன். என்னெல்லாமோ நான் எனக்கு சாகா வரம் வேண்டும், நான் வந்து என்னது அப்புறம் வந்து இந்த உலகம் எல்லாம் ஃபுல் இருக்கிறது எல்லாமே நான் தான் ஆளணும், இந்த மாதிரி இதெல்லாம் நினைச்சுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராவணன் அவனோட கதி என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். அப்ப இந்த மாதிரி ஆசுர சுபாவம் இதெல்லாம் நம்ம படிக்க போறோம். 16, 17 சாப்டர்ல எல்லாம் வரும். அப்புறம் நராதமஹா. நராதமா எல்லாம் யாரு? மனித இனத்தில் தாழ்ந்தவர். உதாரணம் ஜகாய்மதை. இந்த ஜகாய்மதைன்னு ஸ்டோரி இருக்கு. அவங்க 2 பேரும் பிராமண குலத்துல தான் பிறந்தாங்க. ஓகே, பிராமண குலத்தில் பிறந்தார்கள். ஆனா பிராமண சுபாவம் இருக்கலே, குணம் இல்லை. அவங்க வேலை பண்றது பிராமின்ஸ் என்ன பண்ணணும்? ஆக்சுவலி வேதம் எல்லாம் கற்கணும், வேதம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அது தெரியாது. அவங்க இது இருந்தது 500 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள ஸ்டோரி தான் இது. அவங்க வந்து கல்லு குடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு 2 பிரதர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. அப்பதான் இவர் இருந்தாரு 550 இயர்ஸ் முன்னாடி. நித்யானந்த பிரபு நம்ம ஆச்சாரியர் என்ன இப்படி மறக்கிறேன், கிருஷ்ணா கௌரா எல்லா பேரும் சைத்தன்ய மகாபிரபு. வேற எல்லாமோ வேர்ட்ஸ் வருது, கௌரானந்தா அப்படிலாம். அவருடைய பேர் தான். பட் சைத்தன்யா இஸ் வாட் ஐ வாண்ட் டு சே. சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு இவங்க எல்லாம் வந்து வீடு வீடா போயிட்டு சொல்றாங்க ஹரே கிருஷ்ணா நாம சொல்லு. ஏன்னா இவர் தான் அதை ஆரம்பிச்சார். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அது எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடு வீடா போயிட்டு சொல்றாங்க. நம்ம கலியுகத்துல இருக்கோம், இதுல இருந்து விடுபடணும்னாக்கா ஹரே கிருஷ்ணா நாம சொல்லு அப்படின்னு. அப்போ இவங்க வீட்டுக்கு போனோன்னு என்னது, அவங்களுக்கு குடி போதையில இருந்தாங்களா, ஒரு கல்லு செங்கலோ இன்னும் எடுத்து நித்யானந்த பிரபு மேல விட்டறிவிட்டாங்க. ரத்தம் ஒழியறது, அப்படி வெளியறது. அவர் ஆனா சாந்தமா இருக்காரு. சரி, அவங்க வந்து குடி போதையில என்னமோ பண்ணிட்டாங்க. ஆனா நித்யானந்தர் இவருக்கு சைத்தன்ய மகாபிரபு கோவம் கொடுத்து, கிருஷ்ணரோடு நம்ம அப்படி பார்த்திருக்கோம் இல்லையா? நேத்திக்கு அந்த இவரோட பார்த்தோமே, அம்பரீஷ் மகாராஜோட அவர் என்னது, அவருக்கு கோவம் வந்து அவர் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்குள்ள சக்கரத்தாழ்வார் வந்துட்டார் வெளியில. அது எப்படி என்னோட டிவோட்டியை வந்து நீங்க வந்து ஹார்ம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை துர்வாச முனிய இது பண்ண பின்னாடி போனார். அந்த மாதிரிதான் வந்து இவருக்கு கோவம் கொடுத்து, அது எப்படி நீ நித்யானந்த என்னோட டிவோட்டி நீ எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னி இவர் நிறுத்துறாரு. உங்களை எல்லாம் ஒண்ணும் பண்ணிடாதீங்க. அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க குடி போதையில இருக்காங்க, அது என்ன பண்றாங்கன்னு தெரியாது. அப்புறம் என்னது, நம்மளோட காரியம் என்னது, எல்லாரையும் நல்ல வழிக்கு கொண்டு போகணும். இவங்க பனிஷ் பண்ணிட்டு நம்ம உங்களை அடிச்சு திரும்பி துன்புறுத்தினா அவங்க என்ன படிக்க போறாங்க? நான் அடிச்சேன் அவன் திரும்பி அடிச்சானா திரும்பி நான் அவனை அடிக்கிறேன், அந்த ஒரு மனப்பான்மை தான் வருமே தவிர திருந்த மாட்டாங்க. அவங்க திருத்தணும்னா என்னது, நம்ம அவங்க மன்னிச்சு விட்டுடலாம். அவங்களுக்கே தெரியும், வாஹா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு அவங்களுக்கு தெரியணும். அதே போலதான் நடந்தது. அவங்க வந்து அவங்களுக்கு அப்படியே ஒண்ணும் வந்து பனிஷ் எல்லாம் பண்ணாம விட்டதுனால அவங்க திருந்திட்டாங்க. ஆஹா இவ்வளவு பெரிய நம்ம வந்து தப்பு காரியம் பண்ணிட்டோம், ஏதோ குடிபோதல் இந்த மாதிரி பண்ணிட்டோம், இவ்வளவு நல்லது வீடு வீடா வந்து நல்லது சொல்றாங்க, நம்ம அதை கேட்காம வேற அவங்களுக்கு துன்புறுத்திருக்கோம்னு சொல்லிட்டு பெரிய நல்ல டிவோட்டி ஆயிட்டாங்க. அது வந்து ஜகாய் மதர் ஸ்டோரி. இவங்க வந்து நராதமாக அந்த மாதிரி மனிதர்களுக்கு மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள். மனிதன் தான், ஆனா வந்து மனிதன் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கல. அப்புறம் தேவிக்கமா டிவோட்டி. சதுர்விதா பஜ. இப்ப வந்து நம்ம துஷ்கிருத்தினா பார்த்தோம். அப்படின்னா மூடர்கள், யாரு வந்து நம்பிக்கை இல்லாதக்கு நாத்திகர்களை பார்ப்போம். இப்ப வந்து யாருக்கு வந்து டிவோட்டிஸ், அவங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்கு, அவங்க எப்படி 4 வகையா இருக்காங்க அது வந்து பார்க்கலாம். சதுர்விதானாக்க 4 விதமான பக்தர்கள். பஜந்தே மாம், என்ன வந்து பூஜை பண்றாங்க. பஜன்னாக்க தெரியல, பஜன் கீர்த்தன், அதான் ஹிந்தி மாதிரி இருக்கும், எல்லாம் அந்த சான்ஸ்கிரிட் எல்லாம் மிக்ஸா இருக்கும். பஜந்தே மாம், இவங்க எல்லாம் என்ன வந்து வழிபடுறாங்க. ஜனாகா அந்த மாதிரி ஜனங்கள் இருக்காங்க. யாரெல்லாம் சுக்ருத்தின், இவங்க வந்து சுக்ருத்தினா அவங்கள துஷ்கிருத்தின். அப்ப அந்த மாதிரி ஜனங்கள் இருக்காங்க, சுக்ருத்தின ஜனங்கள். யாரெல்லாம் அது ஆர்த்தோஜி ஃபுல்லா படிச்சோம். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹா சுக்ருத்தினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. 4 விதமான மக்கள்கள், ஆர்த்த, ஜிக்ஞாசு,
அர்த்தார்த்தி ஞானி. யார் அவர்கள்? பக்தர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், ஆர்த்தோனாக்க துயர், ரொம்ப எனக்கு அது இல்லை இது இல்லை பகவானே, நான் என்ன பண்றது தெரியல, ஒன்னும் புலப்பட மாட்டேங்கிறது, உடல் சரியில்லை, பணம் மாத்திரம் இல்ல, ஒண்ணுமே சரியில்லை, நான் உன்னதான் நம்பியிருக்கேன். அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. எல்லாரும் பகவான்கிட்ட தான் போயிட்டு புகார் பண்ணி எனக்கு நல்லது கொடுப்பா, எனக்கு வந்து நான் உன்னதான் சார்ந்திருக்கேன் அப்படிம்பாங்க. அப்ப துயருற்றோர், எப்போ துயரமா இருப்பாங்க. அப்புறம் 2வது என்னது? செல்வத்தை விரும்புவோர், அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தின்னா செல்வம், பிசினஸ் பீப்புள், அவங்கள வச்சுக்கலாம். இப்ப எனக்கு வந்து என்ன டீல் பண்ணணும், நல்ல டீல் பேசியிருக்கேன், இது எனக்கு சக்சஸ் ஆகணும், நல்லா எனக்கு வந்து இதுல வரும்படி வரும், நல்ல ப்ராஃபிட் வரும், அந்த மாதிரி. அப்ப பணம் நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உள்ளவனும் பகவானை வந்து அணுகுவாங்க. இவ எல்லாருமே டிவோட்டி தான். இவாளும் என்ன நம்பிக்கை இருக்கு, பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கு. அப்ப துயருற்றோரும் நம்பிக்கை உள்ள டிவோட்டிஸ் தான். இது பணம் வேண்டும் சொல்லிட்டு வந்து கேட்கறவாலும் வந்து இதுதான் டிவோட்டி தான். அப்புறம் வந்து கேள்வியுடைய ஜிக்ஞாசு, ஜிக்ஞாசுனா கேள்வியுடைய, இன்னும் பகவான் பத்தி கேட்கறதுக்கு, எங்கெல்லாம் இருந்தார், அவர் என்னெல்லாம் பண்ணினார், அந்த அசுரனை எல்லாம் கொன்னார், என்னாச்சு, அதுக்கப்புறம் என்னாச்சு, அப்புறம் எங்க போனார், இதெல்லாம் ஒரு ஜிக்ஞாசுனா கேள்விக்குறி, இன்னும் கேட்கணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கு சில பேருக்கு. அவங்களும் டிவோட்டி தான். இன்னும் பகவானை பத்தி கேட்கறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, ஆர்வம் இருக்கு, அதனால அவங்களும் டிவோட்டி தான். இப்ப கடைசியில இருந்து ஞானி, 4வது வந்து ஞானி என்ன பண்ணுவோம்? பூர்ணத்தின் அறிவை தேடுபவர். அப்படின்னா பூர்ணம் எது? நான்கிறது யாரு? இந்த உடல் தான். நான் வந்து ஆத்மா, உடல் இல்லை, நான் வந்து இது ஆத்மா. பரமாத்மா யாரு? எல்லாத்தையும் அனுபவிப்பர் அவர்தான் வந்து எல்லாருக்கும் வந்து உற்ற நண்பர். இதெல்லாம் இப்ப நம்ம படிச்சோமே, அதெல்லாம் அவருக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுட்டு சேவப்பு நிறைய வந்து அவருக்கு டிவோட்டியா இருந்து இது இந்த சர்வீஸ் எல்லாம் நிறைய பண்ணும். என்ன பூஜை பண்ணுவோம், நைவேத்தியம் பண்ணுவோம், பகவானுக்கு திருப்தி பண்றதுக்கு ஜப்பா பண்ணுவோம், எல்லாம் பகவானுக்கு பண்றதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஞானி, அவரை போயிட்டு ஞானி சொன்னோம். அந்த மாதிரி 4 பேர் இருப்பாங்க. கேள்வியுடையோர், பூர்ணத்தின் அறிவை தருவோர் என்பவர்கள் அவர்கள். அப்ப யாரு 4 விதமான மக்கள்? துயருற்றோர், அர்த்தார்த்தி, செல்வம் வேண்டுவோர், ஜிக்ஞாசு, கேள்வியுடையோர், ஞானி, முழுமுதற் உண்மையை பற்றிய ஞானத்தை தேடுவோர். அவர் ஞானத்தை தேடின்னு வந்து they will do service, devotional service பண்ணுவாங்க. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அத்யர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹ. அகம் சச்ச மம பிரியஹ. பிரியஹன ரொம்ப பிடிக்கும். யாரு பிடிக்குமாம்? இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். இதுல யாரு முழு இதுல இருக்காங்க? துயருற்றோர் பண்றாங்களா? இல்ல. அவங்க சர்வீஸ் பண்ண மாட்டாங்க, சும்மா வேண்டிட்டே இருப்பாங்க. அது கொடு பகவானே, இது கொடு பகவானே அப்படின்னு வேண்டுவாங்க. அப்புறம் என்னது? ஜிக்ஞாசு, பகவானை பத்தி தெரிஞ்சுப்பாங்க, எங்கெல்லாம் போனார் வந்தார், என்ன யார கொண்டார், அது ஜிக்ஞாசு. அப்புறம் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். அவள்லாம் ஒன்னும் தொண்டு புரிய மாட்டாங்க. ஆனா தொண்டு யாரு புரியறாங்க? கடைசியில அந்த ஞானி. அப்ப அந்த ஞானி தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறார். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஏன்னா அந்த ஆளுக்கு என்னது, ஏன் சர்வீஸ் பண்றான்? ஏன்னா அவனுக்கு பகவானை பிடிக்கும். அப்ப பகவானுக்கு ஏன் பிடிக்காது? பகவானை நினைத்து, பகவான் இன்னைக்கு உனக்கு வேண்டி நான் நல்ல இது பிரசாதம் பண்ணிருக்கேன், நிவேத்தியம் பண்ணிருக்கேன், அக்செப்ட் பண்ணிருந்தா நான் எல்லாருக்கும் அது விநியோகம் பண்றேன். அது மாதிரி பண்ணும்போது பகவானுக்கே நம்மளை பிடிக்காது? கண்டிப்பா பிடிக்கும். இன்னைக்கு பகவானை நான் உங்களை நினைத்து 16 நாள் ஜபம் பண்ண போறேன், 20 பண்ண போறேன், என்னவோ பகவானுக்கு வேண்டி நான் உங்களுக்கு வேண்டி பண்றேன், உங்களுக்கு வேண்டி தானம் பண்றேன், உங்களுக்கு வேண்டி இதை பண்றேன், பகவானுக்கு வேண்டி அவருடைய திருப்திக்கு பண்ணும்போது பகவானுக்கு கண்டிப்பா நம்மள பிடிச்சு போவோம். இப்ப நமக்கும் பகவான் பிடிக்கும், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். அகம், எனக்கு அவனை பிடிக்கும், மம பிரியகனாக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சரணடைந்தவர்கள் ஒரு 7 ஸ்டோரி இருக்கு. இறைவனிடம் பக்தர்கள் சரணடைவது குறித்து 7 கதைகள். ஒண்ணு வந்து கஜேந்திர மோட்சம். சொல்லியிருக்கேன்னா தெரியாது, பட் எங்கே விஷயம். கஜேந்திராங்கிறது ஒரு யானை இருந்தது. அவர் வந்து ஒரு குளம் இல்லை, என்ன சொல்லுவா, குட்டை, சம் பிளேஸ், பாண்ட். அதுல வந்து கால் சிக்கின்னு கொடுத்தா அந்த குரொக்கடைல் வந்து ஆமையில் என்ன சொல்லுவாங்க, குரொக்கடைல் வந்து காலு கவ்வி எடுத்து முதலை என்னது என்ன சொல்லுவாங்க, முதலை. நான் இதை சொன்னேன் இல்லையா, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் முதலை கரெக்ட். முதலை வந்து காலு கடிச்சு முடிச்சு. அப்ப அது என்ன விடுறது இல்லை. அப்ப ஆன மட்டும் பின்னாடி ஃபேமிலி இதெல்லாம் என்ன கோரிலேட் பண்ணோம்னா, ஒவ்வொரு பக்தரும் நம்ம அந்த டைம்ல எப்படி பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஏதோ கஷ்டத்துல இருக்கோம்னா ஃபேமிலி மெம்பர்லாம் ஹெல்ப் பண்ணி பார்ப்பாங்க, நிறைய ஹெல்ப் பண்ண பார்ப்பாங்க. அப்புறம் என்னது, சரி உன் லைஃப் அப்படிதான், இப்ப ஏதோ வியாதி வந்துடுது, ஆனா மட்டும் கொஞ்சம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் சரி என்ன பண்றது, உனக்கு அவ்வளவுதான் விதிச்சிருக்கு, நல்ல வியாதியில நீ கஷ்டப்படன்னு சொல்லிட்டு ஐயோ பான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படிதான் நம்ம லைஃப்ல அதான் நடக்கும். அதே போல கஜேந்திராவோட என்ன எடுத்து காலு கவின் கொடுத்து முதலையோட வாயில பாக்கியுள்ள அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கிறாங்க, இழுத்து விட்டு பாக்குறாங்க, முடியல. ஒரு நாள் போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இவர் மாட்டின்னு உட்கார்ந்து இருக்காரு. அப்படி
அப்ப என்ன பண்ண, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டு வந்துட்டார், பகவான் வந்துட்டார். ஆஹா, நான் அவனை வந்து காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு முதலையை காப்பாத்தி அவரை வந்து அவரோட இடத்துக்கு என்னது ஆன்மீக உலகத்துக்கு கூட்டின்னு போயிட்டு அது ஒரு ஸ்டோரி. ஆனா இதுல வந்து பூ வச்சிருந்தார். உங்களுக்கு தெரியறதா தெரியும், ரொம்ப குட்டியா இருக்கு இல்லையா, தாமரை பூ இத தும்பிக்கையில வச்சிருந்திருக்காரு. அப்படின்னா என்ன, வேற ஒரு ஸ்டோரியில படிச்சேன். இந்த இதுல எனக்கு வந்து முக்தி கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், நான் அதுக்கு வேண்டி கூப்பிடல. இந்த ஒரு என்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த ஒரு பூவை பார்த்தேன், உங்களுக்கு அதை ஆஃபர் பண்ணுமே அதுக்கு வேண்டி, அப்படின்னு இந்த உயிர் போற தருவாயிலும் பகவானுக்கு நான் சேவம் பண்ணுமே, அவருக்கு ஏதோ நான் ஆஃபர் பண்ணுமே, அவருக்கு ஒரு ஜபம் பண்ணுமே, இந்த மாதிரி டிவோட்டிஸா இருக்கிறவங்களுக்கு அதுதான் இருக்கணும். எந்த நேரமும் தன்னோட உயிர் போறதே அதுக்கு கவலை இல்லை, அது பரவாயில்ல, அது பாட்டு உடல் இருந்தா அது போயிட்டே இருக்கும். ஆனா நான் வந்து ஒரு க்ஷணமும் விடக்கூடாது. பகவானுக்கு ஆஃபர் பண்றதுன்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் ஒரு பூ பார்த்தேன், ஆஹா பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாமே, அதுக்கு தான் கிருஷ்ணான்னு கூப்பிட்டு நீங்க வந்துட்டீங்க, இது உங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் இறந்து போறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்றாரு. யாரே கஜேந்திரன். அந்த மாதிரி ஒரு பக்தி. அப்புறம் இது நம்ம பார்த்தோம். திரௌபதியோட வஸ்திராரணம், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம்ல என்ன எல்லாம் பகடையாடி எல்லாம் அதான் கேம்லிங் பண்ணக்கூடாது சொல்லணும் இல்லையா, இது அப்படிதான் கேம்லிங் பண்ணி எல்லாம் இழந்து என்ன எடுத்து எல்லாம் தோத்து போயிட்டாங்க. இவளையும் வந்து பணயம் வச்சு இதையும் தோத்தாச்சு. அப்புறம் மானபங்கம் பண்ண பார்க்கும்போது இவ கிருஷ்ணான்னு ஆனா மட்டும் சொல்லி பாக்குறேன், இவங்க எல்லாரும் பாக்குறீங்களே, தாத்தா நீங்க பாக்குறீங்களே, குருமார்கள் பாக்குறீங்களே, எங்க ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் பார்த்து கை கட்டின்னு இருக்காளே, யாருக்கும் என்ன வந்து ஹெல்ப் பண்ண தோணலையா அப்படின்னு யாரும் ஹெல்ப்புக்கு வரல, என்ன முடியாது, அந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்க. கடைசியில என்ன பண்ண, ரெண்டு கை தூக்கி கிருஷ்ணா கோவிந்தா மாதவான் எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டார். என்னது புடவையா எடுத்து கொடுக்க இவங்க வந்து டயர்ட் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி இவரோட மானத்தை காப்பாத்தினார், இவளை வந்து காப்பாத்தார். அடுத்தது வந்து இது வந்து சுக்கதேவர். சுக்கதேவரோட ஜனனம் அது எப்படி வந்தது, நம்ம சிவன் பார்வதி. பார்வதி ஒரு நாளைக்கு சொல்றா சிவ பகவான்கிட்ட, எனக்கு வந்து கிருஷ்ணரோட கதை கேட்கணும், நீங்க வந்து எனக்கு சொல்றீங்களா அப்படின்னா, அதுக்கு என்ன நான் சொல்றேன், ஆனா நீ வந்து நீ வந்து நல்லா கேட்டுன்னு இருக்கணும், காதால கேட்டுன்னு வந்து நடுநடுல அப்படி ஏதாவது சொல்லணும். நம்ம அப்படித்தானே இல்லையா, ஒரு போன்ல பேசினா கூட என்ன உன்னோட சத்தம் வரல, ஏதாவது டிஸ்கனெக்ட் ஆயிருப்பா அப்படின்னா, உங்க சொல்லிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து முகத்தை நேரம் ஏதாவது சொன்னாலும் அப்படியா அப்படிலாம் சொல்லுவோமே, அந்த மாதிரி நீ வந்து அப்படி கேட்டு இருக்கணும். அப்புறம் இவர் வந்து அப்படியே சிவபகவான் எங்கேயோ பார்த்துனால கதை சொல்றாரு, அப்படி கிருஷ்ணரை பத்தி கதை சொல்லி சொல்லி கேட்டு இவரும் யாரே பார்வதி தேவி நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் அனுப்புற எல்லாம் கதையெல்லாம் முடிஞ்சு பாக்குறா, பார்வதி தேவி தூங்கிட்டா. ஓஹோ இவ்வளவு தூங்கிட்டாள், இவ எப்போ தூங்கினான்னு எனக்கு தெரியாது, நான் பாட்டு கதை சொல்லிட்டே போனேன். ஆனா ஊன்னு சத்தம் மாத்திரம் கேட்டதே, கேட்கறா போல. அது யாரு கேட்டு பார்த்தா பார்வதி தேவியோட ஒரு பெட்டு, ஒரு கிளி, அவ வளர்த்துற ஒரு கிளி இருந்தது. அதுதான் இத்தனை நேரமா கதை கேட்டு இருந்தது. ஐயோ நீயா கேட்டுட்டு இருந்தா போறாரு அதை பிடிக்கிறதுக்கு. ஆனா அது என்ன நினைச்சோம், ஐயோ என்ன பிடிச்சு நான் தப்பா பண்ணிட்டேனோ, பாரதி தேவி தானே கேட்கணும், ஆனா நான் கேட்டுட்டு இருந்தேன், அது ஏதோ தப்பா இருந்தா ஓடி போயிட்டு என்ன பண்றதுனாக்கா, இங்க வந்து வியாசதேவர் ஒரு மனைவி இருக்கா வாட்டிக்கான்னு, அவ வந்து கொட்டாய் விடுறா, கொட்டாய் விடும்போது அது வயத்துக்குள்ள போயிடுது. அவரோட வாயிலிருந்து உள்ள போயிட்டு வயத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்காது. ஏன்னா வேலை நல்ல புண்ணிய ஆத்மாக்கள் தானே, இப்ப அவ வயத்துல உட்காந்து வெளியில வரத்துக்கே ரெடி இல்ல, 12 வருஷமா வயத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்காரு. என்ன வெளியில வேணா வரமாட்டேன், நான் உள்ளே உட்காந்து, ஏன்னா நான் வெளியில வந்து இந்த முக்குணங்களை என்ன தாக்கம், ஒரு உடல் எடுத்துன்னு வந்திருக்கோமே, எனக்கு வந்து முக்குணங்கள் எது, இந்த ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் எல்லாம் என்ன தாக்கம் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் வயத்துக்குள்ள நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு. எவ்வளவு 12 ஆண்டுகள் பாவம் வச்சுருந்தா. ஆனாலும் வந்து கிருஷ்ணர் எல்லாம் வந்து சொன்னார், இல்ல நான் உனக்கு அந்த வரம் தரேன், நீ வெளியில வந்தா உனக்கு வந்து இந்த இதெல்லாம் தீண்டாது, எது முக்குணங்கள் தீண்டாது, அந்த மாதிரி ஒரு வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ வெளியில வாப்பா அப்படின்னு சொன்னா வெளியில வந்து விட்டேன். ஆனா என்ன பண்ணிட்டாரு, வீட்டை விட்டு அடுத்த க்ஷணம் வெளியில போயிட்டார். நான் வீட்டுல இருந்தா இது என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னுடைய வீடு எல்லாம் பந்தம் ஆரம்பிச்சிடும், அப்புறம் இதுலயே மாட்டின் முடிப்பேன், திரும்பி ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் வரும், எனக்கு வேண்டவே வேண்டாம்னு போயிட்டார் காட்டுக்கு. இதுதான் இவர் சுகதேவர். இவர் தான் அவர், இந்த கிளி ரூபத்தை இருந்தாலே இதுதான் அவர். மூக்கு வந்து கிளியா இருக்கும், கிளி மூக்கு மாதிரி வச்சிருப்பாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, இப்ப இது ஒரு வேற ஒரு ஸ்டோரி. பரீட்சித் மகாராஜா. அந்த காலத்துல மகாராஜாக்கள்னா ரொம்ப தெய்வீக தன்மையோட இருந்தாங்க, நெக்ஸ்ட் காட் சொல்லலாம். அதனாலதான் பகவானே சொல்வார் 10வது அதிகாரத்துல வரும், மனிதர்கள்ல நான் அரசனாக இருக்கேன் அப்படின்பார். அப்போ இந்த பரீட்சித் மகாராஜ் நல்ல அரசாண்டு இருந்தார், நல்லவர் தான். அவர் வந்து காட்டு வழியா வந்துட்டு இருந்தார், ரொம்ப டயர்டா எடுத்து, ரொம்ப தாகம் எடுக்கிறது, இப்ப எனக்கே தாகம் எடுக்கிறது. அப்ப அந்த வழியா போகும்போது ஒரு ஆசிரமத்துக்கு முன்னாடி வர, இந்த ஆசிரமத்தில் யாரோட ஆசிரமம், ஷமிகா ரிஷி போட்டிருக்கேன், இடம் மறந்து போயிருக்கேன். ஷமிகா ரிஷியோட ஆசிரமத்துக்கு வர்றாரு. அங்க பாத்தோன்னா அவர் வந்து மெடிடேஷன் இருக்காங்க, மூக்கு நுனியில அப்படி பார்த்துட்டு அரை கண்ணு திறந்துன்னு அரை இது பண்ணி இப்படி உட்காந்து ஜபம் பண்ணிருக்காரு.
இவர் ஆன மட்டும் கூப்பிட்டு பாக்குறேன், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு தண்ணி கொடுங்க கொடுங்க. அவரு மெடிடேஷன் அப்படிதான் இருக்கணும் இல்லையா? காது ஒண்ணும் கேட்க கூடாது, கண்ணெல்லாம் ஒண்ணும் பார்க்க கூடாது, அப்படியே ஆழ்ந்த இதுல அவர் இருக்காரு, மெடிடேஷன் பண்றாரு. ஆனா இவரோட அந்த தாகத்தினால அது வரும் வலி. எல்லாருக்கும் வந்து இந்த கெட்ட நேரம் வந்துன்னா இவன் நல்லவாளா இருக்கிறவங்களை கூட கெடுதல் பண்ண வைக்கும். சோ இவர் வந்து என்ன அப்போலேன்னு கேட்கறேன், நீங்க என்ன தண்ணி குடிக்கிறது, கோவம் வருது, என்ன பண்றது தெரியாம இந்த ஒரு செத்த பாம்பு இருந்தது, இறந்த பாம்பு இருந்தது, அதை எடுத்து இப்படி தூக்கி எறிஞ்சுடுறாரு. இவர் வந்து குதிரை மேல இருக்க, இப்படி அந்த குச்சியால இப்படி எடுத்து போட்டோன்னே அவருக்கு அது மாலையா விழுந்துறாரு. அப்போ அவருக்கு தெரியாது, அவர் மாட்டுக்கு அவரோட இதுல இருக்கா. ஏன்னா அவருக்கு தெரியும், பல பரீட்சித் மகாராஜா வாஸ் வெரி நைஸ் பர்சன். அவருக்கு இது என்னது கண்ணு மொழிச்சுன்னு இருந்தா கூட அவருக்கு வந்து தப்பா தோணிருக்காது, அவர் மாட்டுக்கு மெடிடேஷன்லயே இருக்கா. ஆனா இதை பார்த்து அவரோட பிள்ளை ஷிருங்கிங்கிற ஒரு பிள்ளை, அதை பார்த்து அவருக்கு கோவம் கொடுத்து, எப்படி எங்க அப்பா மெடிடேஷன் பண்றாங்க பகவானை நினைத்துட்டு, அது எப்படி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தோணல் வந்து நீங்க வந்து செத்த பாம்பை வந்து ஒரு பாம்பை வந்து அவர் இதுல போட்டுட்டீங்க, கழுத்துல இப்படி மாலையே போட்டுட்டீங்க, நீங்க இந்த மாதிரி தப்பு காரியம் பண்ணதுக்கு நான் உங்களை சபிக்கிறேன், நீங்க வந்து 7 நாள்ல இறந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்தேன். இவர் பண்ணினது இவர் தெரிஞ்சு விடுது, நான் தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சு விடுது. அதனால எனக்கு வருத்தப்படலை, எனக்கு இப்ப 7 நாள் நான் வந்து 7 நாள் இறக்க போறேன்னான்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் பட்டார். ஆஹா, ஏன்னா அவருக்கு சந்தோஷப்படுறதுக்கு காரணம் இருக்கு. இப்ப நம்மள எவ்வளவு பேருக்கு தெரியும் நம்மளுடைய டேட் ஆஃப் டெத் யாருக்காவது தெரியுமா? அடுத்த நேரம் நம்ம இறக்க போறோமா, அடுத்த வாரம் இறக்க போறோமா, அடுத்த மாசமா, இல்ல 10 வருஷத்துக்கு அப்புறமா, இல்ல 100 வருஷத்துக்கு அப்புறம் தெரியாது. நமக்கு எப்ப டெத் வரும்னே தெரியாது. ஆனா இவருக்கு தெரிஞ்சு போயிடுது. சோ ஹி இஸ் வெரி ஹாப்பி. போறார், எல்லா ராஜ்யம் எல்லாம் கொடுத்துட்டு, ஆஹா வெரி ஹாப்பி, எனக்கு 7 நாள் முக்தி கிடைச்சிடும். அப்ப நான் இந்த 7 நாள் எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறேன், பகவான தியானம் பண்ண போறேன். அப்ப அவர் வந்து சுக்கதேவர்கிட்ட வர, எனக்கு வந்து நீங்க பாகவதம் சொல்லுங்க, கிருஷ்ணரை பத்தி கதையெல்லாம் சொல்லுங்க, எனக்கு எல்லாம் கேட்கணும் இந்த 7 நாள்ல. அதனாலதான் இப்ப 7 நாள் பாகவதம் எல்லாம் வந்திருக்கு, சப்தாங்கம் எல்லாம் சொல்றோமே, அது அந்த பேசஸ்ல தான் வந்திருக்கு. இப்ப சுக்கதேவர் வந்து அவருக்கு சரி நான் உனக்கு வந்து கிருஷ்ண கதையெல்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடைசியில அங்க வந்து ஸ்ருங்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து தக்ஷன் சொல்லிட்டு அந்த பாம்பு கொத்தி தான் நீ இறக்க போற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாம்பு தானே நீ போட்ட இல்லையா, அந்த ஒரு தக்ஷங்கிற பாம்பு, விஷப்பாம்பு வந்து அதுதான் உன்னை தீண்டி நீ வந்து இறக்க போறேன்னு சொன்னோன்னு, அவர் வந்து ஏத்துக்கிறாரு. நோ ப்ராப்ளம், நான் தப்பு பண்ணிருக்கேன், கண்டிப்பா நான் இறந்து விடுறேன், நோ ப்ராப்ளம். ஆனா இந்த பாகவதம் கதையெல்லாம் கேட்டு 7 நாள் ஆற்றுக்குள்ள இவர் இறந்தும் போற, இது வந்து வருது, இந்த பாம்பு வந்து கொட்டுறது. ஆனா என்னத்தை கொட்டித்தாரு, இவர் உயிர் போயாச்சு, அவர் வெறும் டெட் பாடி தான் போடணும். அதுல என்ன தெரியாதுன்னா அவ்வளவு பெரிய டிவோட்டி. அந்த மாதிரி இவர் யாரு, பரீட்சித் மகாராஜா. இதெல்லாம் ஒரேடியா உங்களுக்கு எல்லாம் நினைவு வச்சுக்க முடியாது, பிக்சர் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் எக்ஸால்டட் டிவோட்டிஸ் இருக்காங்க. தக்ஷனோட பின்னாடி ஸ்டோரி இருக்கு, அது வந்து நம்ம தக்ஷன்ல சாரி துருவனோட ஸ்டோரி பின்னாடி வருது, நம்ம அதை பார்க்கலாம். அப்புறம் இது தெரியும், ராமாயணத்துல வந்து எப்படி ஹனுமான் வந்து எப்படி காப்பாத்தினார், எப்படி லங்காவை எரித்தார், எப்படி பாலம் கட்டினார், எப்படி இவங்க எல்லாம் பக்க பலமா இருந்தார். ராமருக்கு வந்து அப்படி ஒரு சப்போர்ட்டிங் இதா இருந்தார். ஆனால் எந்த பாவத்துல இருந்தார், ஐம் யுவர் சர்வெண்ட் பாவத்துல தான் இருந்தார். இன்னைக்கு நம்ம வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதாலாம் இப்படி பார்த்தா ஹனுமான் எங்க காணோம்னா கீழே தான் பார்க்கணும், அவர் இப்படி உட்கார்ந்து இருப்பார். அவ்வளவு பலசாலி, அவ்வளவு வந்து இவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் கூட தோல் மேல தோல் போட்டு நிற்கலாம் இல்லையா, அந்த மாதிரி இல்ல. அவர் என்ன பாவத்துல இருக்கார், ஐம் யுவர் சர்வெண்ட், இன்னும் ஆர்டர் கொடுங்க, நான் என்ன பண்ண சொல்லுங்க, நான் பண்றேன். நம்ம எல்லாம் அந்த மாதிரி இருக்கும், நம்மளெல்லாம் அந்த மாதிரிதான். இப்போ இஸ்கான்லயே நம்ம அப்படிதான் சொல்றோம், சர்விட்டர் ஆஃப் த சர்விட்டர் ஆஃப் த சர்விட்டர் ஆஃப் த லார்ட் சொல்றோம். பகவானுக்கு யாரு சேவை புரிஞ்சாங்களோ, அவங்களோட சேவை யாரு புரிகிறாங்களோ, அவங்களோட சேவை யாரு புரியும், அவங்களுக்கு நான் சேவை பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு. அப்போ பகவானுக்கு டைரக்டா பண்றதோட இவங்களுக்கு எல்லாம் சேவை புரிஞ்சாலே பகவான் போய் சேரும். அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோம். we are all the servant of the Lord, servitor of the Lord. அப்புறம் இந்த லாஸ்ட் இது என்ன, பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல இது வரும் இந்த ஸ்டோரி. இது வந்து சூத பௌராணிகர் நைமிசாரண்ய முனிவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறான்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. நாட் வெரி இம்பார்ட்டன்ட், 1-2 நான் படிச்சு விடுறேன். மனித குலத்திற்கான இறுதி நலன் என்ன, மனித குலம் பண்ண மனிதர்களா பிறந்திருக்கோம், அப்ப நமக்கு எது நல்லது, ஃபைனல் நல்லது என்னன்னு சொல்லிட்டு பாகவதம் 1.1.9 1.1.9 கொடுத்திருக்கு. அது கொஸ்டின் கேட்கிறாங்க இந்த முனிவர்கள்னா, அதுக்கு வந்து சூத்த பௌராணிகர், அவர் சேஜ், அவர் வந்து முனிவர், அவர் என்ன சொல்றாரு, முழு உலகிற்கும் நன்மை பயக்குவதே இறுதி நலன் ஆகும். உலகத்திற்கு நலன், எனக்கு நலன், என் குடும்பத்துக்கு நலன், என் மனைவிக்கு நலன், அது இல்ல, முழு உலகத்துக்கு எது நலன் பயக்குமோ அது நம்ம செய்யணும், அதுதான் நல்லது. ஆனா முடிச்சுள்ள 5-6 கொஸ்டின் இல்லையா, கீழே போயிடுறது. அப்புறம் வேதத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள இன்றியமையாத ஏற்பாடு என்ன, எதன் மூலம் சுயம்
நான் இந்த ஆத்மான்னு சொல்றேன் இல்லையா, முழு நிறைவை அடைய முடியும். கிருஷ்ணரை பற்றி முழுமையான விசாரணை நடத்தப்படுவதே சுயத்தின் முழுமையான நிறைவே. நிறைய கிருஷ்ண கதை கேட்கணும், கிருஷ்ணரை பத்தி நிறைய புரிஞ்சுண்டா அதே நம்ம வந்து we have lived fully அந்த ஒரு நிறைவு பெறும். ஏன்னா நம்ம ஆத்மா வந்து இதாகும், திருப்தியாகும். வசுதேவரின் மனைவியான தேவகியிடம் இருந்து கிருஷ்ணர் எந்த நோக்கத்துடன் தோன்றினார்? வசுதேவர் தேவகிக்கு ஒரு குழந்தை ரூபத்துல வந்தார்ல, என்ன நோக்கம் அவருக்கு? ஸ்ரீகிருஷ்ணர் தனது பக்தர்களுக்கு பிரேமத்தை கொடுப்பதாக தோன்றினார். மெயினா பக்தர்களுக்கு வந்து இன்னும் நிறைய பக்தர்கள், இப்ப நம்ம எல்லாம் கிருஷ்ண பக்தர்கள், அவரை பத்தி நமக்கு இன்னும் புரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் காட்டி இன்னும் அவரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பதற்காக தோன்றினார். எனவே அவர் தனது லீலைகளை உலகில் வெளிப்படுத்துகிறார். அதனால் அந்த பக்தர்கள் எல்லாம் கேட்கவும் மேலும் அவர்பால் ஈர்க்கப்படவும் செய்கிறார். அதுக்கு வேண்டிதான் அவர் வந்து ஒரு அவதாரத்தை வந்தார். கிருஷ்ணரின் மகத்தான செயல்களை விவரிக்கவும் அதெல்லாம் இதுல கொடுத்திருக்கு. ஆரம்பத்தில் அவரே இந்த படைப்பை தனது சொந்த மாயையால் உருவாக்கினார். இது காரணம் மற்றும் விளைவுகளால் வகைப்படுத்தப்படும் ஜட இயற்கை ஆகும். அவர் குணங்களை கொண்ட உயர்ந்த இது ஓகே. அப்புறம் கிருஷ்ணரின் பல்வேறு அவதாரங்களை விவரிக்கும். அது வந்து பாகவதத்துல 3ஆம் அத்தியாயத்துல உள்ள அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அதுல செலக்டடா அவங்க ஆரணம் போட்டேன். 6 இங்க தெரியவில்லை. அவர் என்ன இருக்குனாக்கா, கிருஷ்ணர் தனது உடலை விடுவித்த பின் திரும்பிய பின் தர்மம் எங்கே தஞ்சம் அடைகின்றது. இப்ப தர்மம் கிருஷ்ணர் இருக்கிறது வரைக்கும் எடுத்து சொல்லுவார். ஒரு அவதாரம் எடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றார். அப்புறம் அவதாரம் எடுக்கிறார் அவர். அப்புறம் கிருஷ்ணர் அந்த ஒரு இது இல்லையா, அவர் அவதாரம் எடுத்துட்டு அவர் புறப்பட்டு அவரோட உலகத்தை போகும்போது, அப்ப எது வந்து நம்மளை காக்கும், தர்மத்தை எது காக்கும்னா பாகவதம் படிக்கும் போது நமக்கு வந்து அதுல பகவான் சொன்னதெல்லாம் இருக்கும். அதை படிச்சா நம்ம வந்து we can as good as பகவான் நம்ம கூடயே இருந்து கைடு பண்றதுக்குள்ள இருக்கும். அதனால எல்லாம் பாகவதத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஃபர்ஸ்ட் பகவத்கீதா படிக்கணும், அப்புறம் பாகவதம். எஸ், பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி சமஹாத்மா சுதுர்லபஹ. பற்பல பகூனாம் ஜென்மனம்னா நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் நம்ம. இப்ப நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு ஜென்மம் எடுத்தோம்? கோடி ஜென்மம் எடுத்திருக்கலாம். எவ்வளவு ஜென்மம் நமக்கே கணக்குது. ஏன்னா நம்ம தான் பிறப்பற்றவர் தானே, நம்ம எல்லாம் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை. அப்போ ஒரு ஜென்மம் தான் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு உடலை எடுத்துன்னு வந்துட்டு இருக்கோம். அது மிருக உடல் என்ன உடலா இருக்கும். அப்ப என்ன கொடுத்திருக்கு? பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். இப்ப நம்ம எல்லாம் சரணடைந்திருக்கோம்னா என்னது? இது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜென்மா கிடையாது. நிறைய ஜென்மாக்கள்ல ட்ரை பண்ணி இந்த ஜென்மா போன ஜென்மத்தையும் பண்ணிருப்போம். அதான் இந்த ஜென்மத்துல இன்னும் நல்லா ஊடுருவி நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு யங் ஏஜ்லயே, இன்னும் ரொம்ப ஓல்டு இல்லை இல்லையா, நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். சோ எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். இதுவும் வந்து அரிதுதான் சொல்றேன். ஏன் எவ்வளவு பேர் வராங்க அதுவும் பார்க்கலாமே இல்லையா. எவ்வளவு பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், எவ்வளவு பேருக்கு வர முடியறது, எவ்வளவு பேருக்கு வர முடியறது இல்லை. ஏன்னா அந்த உலகம் அப்படிதான் இருக்கு. பகவானோட கதை கேட்கறதுக்கு எல்லாம் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த வேலை இருக்கு, அதனால இது கேட்க பகவத்கீதா கிளாஸ் எல்லா ஒரு வேலையும் இல்லையா, ஃப்ரீயா இருக்கேன்னா அப்போ வரேன். வை நாட் த அதர் வே? நான் இல்ல அங்க வர முடியாது, ஏன்னா பகவத்கீதா கிளாஸ் இருக்கு, நம்ம அந்த இதுக்கு வர முடியாது, ஏன்னா பகவத்கீதா அது சொல்ல மாட்டாங்க. அந்த வேலையெல்லாம் போனோம், அப்ப இது மிஸ். அந்த மாதிரிதான் இருக்கு இப்போ அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி ரொம்ப பற்பல பிறவி எடுத்து நம்ம வந்து இப்ப நல்லா பகவானை புரிஞ்சுட்டு நம்ம இதை வந்து கேட்க வந்திருக்கோம். அதுவும் அந்த மாதிரி கேட்கறவங்களும் அந்த மாதிரி புரிஞ்சுட்டு வரவங்களும் ரொம்ப வேற. இதெல்லாம் என்ன இருக்கு இங்க? லஸ்ட், என்வி, இக்னோரன்ஸ், ஆங்கர், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், கிரீட், ப்ரைட், எல்லாம் வேண்டாத சுபாவங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கிராஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு மாதிரி அட்டாச்மெண்ட்டும் விட்டு ஒரு மாதிரி வெளியில வந்துட்டோம். அப்ப நமக்கு வந்து பாதை ஸ்மூத்தா போயிடும். ஆனா இந்த பாதையில இருந்து வெளிவடுறதுக்கு நமக்கு ரொம்ப பற்பல பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆன்மீக குருவை அணுகி ஸ்டடி ஆஃப் வேதா படிக்கலாம். ஆஸ்டரிட்டி, இந்த நம்ம தவம் மேற்கொள்றோம் இல்லையா, 18 நாள் வரணும். அப்புறம் L2 இருக்கு, அது வந்து வாரத்துக்கு 2 நாள் அது படிக்கணும். அந்த மாதிரி நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட், பகவான் பேர்ல ஒரு அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஆஸ்டரிட்டி, அப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், நம்ம புலன்களை எல்லாம் அடக்கி, அப்புறம் என்னது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், பகவானை பத்தி நல்லா புரிஞ்சு பகவானோட இடத்துக்கு போயிடலாம். இனிமே பாதை ஸ்மூத்தா இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இந்த என்னது கெட்டதெல்லாம் இருக்காது. நம்ம மட்டும் பாதையில ஸ்மூத்தா போகலாம். ஆனா இதுல இருந்து விடுபடுறதுதான் ரொம்ப கஷ்டம். திரும்பி இந்த கோபம், தாபம், என்னது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், நான் நீ, இந்த மாதிரி எண்ணி, பொறாமை, லஸ்ட், அதாவது கோபம், இதெல்லாம் என்னது லஸ்ட்டுக்கு என்ன சொல்லுவாங்க, பொறாமை தான், பொறாமை, கிரீடு, அதெல்லாம் இருக்கும். ப்ரைடு, பெருமை, பொறாமை, இதெல்லாம் இருக்கும். அட்டாச்மெண்ட், அதுவும் கெட்டதுதான். மனைவி, மக்கள், இதெல்லாம் விட்டு பகவான் இடத்தில் நம்ம வந்து இதாப்போம். हरे कृष्ण। स्वामे स्थैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्ते अन्य देवताः तं तं नियममास्ताय प्रकृत्या नियता स्वया
ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். நமக்கு இப்ப என்ன இருக்கு? ஜட ஆசைகள் தான் இருக்கு. என்னது? ஒரு பணம் வேணும், இந்த மணி தேவர்களை வழிபடணும், தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நியமங்களை அவங்க வந்து பின்பட என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா பணம் வேணும் அதுக்கு. அப்புறம் என்னது? பொருள் வேணும், ஏதோ ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு மகளுக்கு கல்யாணம் ஆகணும், மகனுக்கு கல்யாணம் ஆகணும், ஏதோ ஒண்ணு இருக்கும். ஜட ஆசைகளுக்கு வேண்டி நம்ம வந்து இதுலயே மாட்டிட்டு இருக்கோம். அப்புறம் என்னது? யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தையார்ச்சித்தும் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம் யகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். எல்லாருடைய இதயத்தையும் நான் இருக்கேன். ஆனா அவன் என்ன நினைக்கிறான்? இல்ல நான் வந்து அந்த காளியை வழிபடணும், நான் அந்த முருகனை வழிபடணும், அந்த சிவனை வழிபடணும், இந்த பிரம்மா வழிபடணும், ஏதோ நமக்கு அந்த ஆசையை, சரி அது உனக்கு ஆசையா இருக்கா, ஓகே நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து அதுக்கு பக்கபலமா இருந்து அதன் ஆசையை நிறைவேற்றுறேன், பலப்படுத்துகிறேன், அந்த நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். அப்ப அதுல என்ன தெரியாது? இதுல எல்லாம் ஒண்ணும் பகவத்கீதால ஒண்ணுமே ராங்கா சொல்றதே கிடையாது. இப்ப நமக்கு ஒரு தேவர்கள் டெமிகாஸ்ல நம்பிக்கை இருக்குன்னா நோ ப்ராப்ளம். ஏன்னா பகவான் தான், கிருஷ்ணர் தான் அதுக்கு வந்து வழிகாட்டுற. ஓகே டு கண்டினியூ, நல்லதுதானே நீ ஆசைப்படுற, பண்ணு அப்படின்னு என்கரேஜ் பண்ற. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆளுகளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு லட்சுமி தேவியை வழிபட்டா பணம் கிடைக்கும், ஒரு சரஸ்வதி தேவியை வழிபட்டா ஞானம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு தேவர்களுக்கு தான் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காளே, அதெல்லாம் கிடைக்கும். சதயா ஸ்ரத்தையா யுக்தஸ்யாராதனம் ஈகதே லபதே சதத காமான் மயைவ வீதான் ஹிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளுக்கெல்லாம் என்னால் மட்டுமே என்னால் மட்டுமே இதெல்லாம் அளிக்கப்படுகிறது அவனுக்கு தெரியாது. ஆனா இது நம்ம பகவத்கீதா படிக்கும்போது புரியாது. நம்ம இவ்வளவு காலம் என்ன நினைச்சிருந்தோம்? லட்சுமிக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமையான விளக்கேத்தி அது என்னது அந்த ஒரு ஏதோ அந்த பூஜை எல்லாம் பண்ணா லட்சுமி தேவி பணம் கொடுக்குறா, சரஸ்வதி தேவி ஞானம் கொடுக்குறா, ஏதோ ஒரு தேவி தேவர் இது கொடுக்குறா அது கொடுக்குறான்னு நினைச்சிருந்தோம். ஆனா பகவத்கீதால கிளியரா சொல்லிட்டு மயைவ, நான் தான் கொடுக்குறேன், பின்னாடி நான் தான் இருக்கேன், இவர்களெல்லாம் கொடுக்க வைக்கிறது நான் தான் அப்படிங்கிற. அப்ப இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம இருந்து இப்ப தெரிஞ்சுக்கிறது. அப்ப என்ன பண்ணலாம்? பகவானே வழிபடலாம். சரஸ்வதி தேவிக்கு தனிய வழிபாடு, லட்சுமி தேவிக்கு தனி வழிபாடு, வீரம் கொடுக்கறதுக்கு ஆஞ்சநேயர தனி வழிபாடு, அந்த மாதிரி பண்ண வேண்டும். எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் பண்ணிட்டு இப்ப நம்ம சாப்பிடுறோம். கண்ணுக்கு வந்து ஏதோ நல்லது அப்படின்னா கண்ணுக்குள்ள அப்படி போட்டுக்கிறோமா, கேரட் அது இது இல்ல, ஒரு கிரீன் வெஜிடபிள் நல்லதுன்னா எல்லாம் வயத்துலதான் போடணும். அந்த வயர் என்ன பண்றது? எல்லாம் அந்த பார்ட்ஸ்க்கு கொடுப்பது. அந்த மாதிரிதான் ஒரு செடிக்கு மண்ணுல தண்ணி ஊத்துற போதுதான். அப்ப எல்லா காய் கனி எல்லாம் வரப்போது நம்ம வந்து மூல காரணம் யாரு? பகவான் தான். அது நிறைய ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கு, நேற்றுக்கு பார்த்தோம். சோ கிருஷ்ணரை வழிபட்டா போகணும் அப்படிங்கிற. அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவதி அல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி பக்தா யாந்தி மாமபி. சிறிது புத்தி உள்ளவர்கள் ஆனா என்ன பண்றாங்க? சிறிது புத்தி அப்படின்னா இன்னும் பகவானை பத்தி கிருஷ்ணரை பத்தி புரியாதவங்க, சிறிய புத்தி உள்ளவர்கள் தேவதூதர்களை வணங்குகிறார்கள். அவற்றின் பலன்கள் வரையறுக்கப்பட்ட மற்றும் தற்காலிகமானவை. ஒரு சர்டன் பீரியடுக்கு அது வந்து நிலைத்து நிற்கும். அது கிடைச்சா ஆச்சு, திரும்பி வேற ஏதாவது வேணும்னா திரும்பி வேண்டணும். அப்புறம் அது நிறைவு கண்டிப்பா அது வந்து நம்ம வந்து வேண்டும் போது அது கிடைக்கவும் செய்யும். ஆனா அதெல்லாம் தற்காலிகம், ஒரு வரையறுக்கப்பட்டவைதான் அது. மற்றும் தற்காலிகமானவை. தேவதூதர்களை வணங்குபவர்கள் தேவதூதர்களின் கிரகங்களுக்கு செல்வார்கள். ஆனால் என் பக்தர்கள் இறுதியில் எனது உயர்ந்த கிரகத்தை அடைவார்கள். கிருஷ்ணரோட உலகம் மேல இருக்கு. அங்க ஒரு வாட்டி போயிட்டோம்னா திரும்பி இந்த உலகத்தை நம்ம வந்து பிறவி எடுக்க மாட்டோம். ஆனா இவங்களுக்கு அது தெரியாம தேவர்களை எல்லாம் வழிபட்டு அந்த உலகத்தை, அதெல்லாம அழிஞ்சு போற உலகம் தான் அது தெரியாது. நாளை 8th சாப்டர்ல அதெல்லாம் வரும். அவ்வக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அரூபமாக ரூபம் இல்லாத அந்த மாதிரி இருந்ததாகவும் தற்போது ஒரு உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர் அப்படிங்கிற. அப்படின்னா ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை ஒரு ரூபத்துல வந்திருக்கா. முன்னாடி அந்த பகவான் இப்படி இருந்த ரூபம் இல்லாம இருந்தா, இப்ப வந்து மாடு மேய்க்கும் பிள்ளையா வந்திருக்கான், அந்த மாதிரி நினைக்கிறார்கள். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். அவங்களுக்கு வந்து அது வந்து அஜானந்தோ, அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்கிறது. பக்குவம் இல்லாத முட்டாள்கள், இந்த மாதிரி முட்டாள்கள் நிறைய இந்த மாதிரி ஸ்லோகத்தை வரும். இது அதேதான் இல்லையா? என்னை அறியாதது இதேதான். 7:24. Yeah, 7. Yeah, 24. Repeat it.
725 நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவிருத்தா மூடோ அயம் நாபி ஜானாதி. திரும்பி அவங்களுக்கும் மூடர்களுக்கு என்னை பத்தி தெரியாது. லோகோ மாமஜம் அவ்யயம், சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. அவங்களுக்கு வந்து நான் புலப்படவே மாட்டேன். அவங்களோட மாயா சக்தியில நான் வந்து மறைஞ்சு விடுவேன். அவளுக்கெல்லாம் புரியாது. ஆனா பக்தர்களுக்கு கொஞ்சம் படிக்க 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 நான் வந்து புலப்படுவேன். ஆஹா, இதுதான் கிருஷ்ணாவா அப்படின்னு புலப்படுவேன். ஆனா முட்டாள்களுக்கும் சிற்றறிவுடையோருக்கும் நான் வந்து ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. அவங்க வந்து மாயா சக்தியால மறைத்து விட்டார். அப்புறம் வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில், தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். என்னெல்லாம் பாஸ்ட் நம்மளோட அவருக்கு வந்து எல்லா உயிர்வாயுகளோட பாஸ்ட் தெரியும். எவ்வளவு ஜன்மங்கள் எடுத்திருக்கோம், என்னெல்லாம் இருந்திருக்கோம். இப்போ நடக்க போவதும் தெரியும், இனிமே வரப்போவதும் அவருக்கு தெரியும். இனி நடக்க போகின்றவை அனைத்தும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் அது நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பகவான் புரிஞ்சுக்கிறவர் யாருக்கு முடியும்? புரியறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா தகுதி பெறறதுக்கு நம்ம நல்லா பக்தி பண்ண பண்ண பகவானை புரிஞ்சுக்க பார்க்கலாம், ட்ரை பண்ணு. ஆனா அவருக்கு வந்து எல்லார பத்தியும் நல்லா தெரியும். ஏஷாம் துவந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தேத்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ருதாக. நிச்சயமா கண்டிப்பா நான் வந்து பகவான் வந்து வழிபடுவேன். பஜந்தேன்னு இது வர்ஷிப். முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார். இப்ப நம்ம எல்லாம் வந்திருக்கோம் மன உறுதியோட, இது வரைக்கும் இருக்கு, இன்னமும் நம்ம நீடித்திருக்கணும். என்ன அர்த்தம்? இதுக்கு முன்பிறவையில நம்ம நல்லா இது பண்ணிருக்கோம். என்று பாவ விளைவுகள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டது. இனிமே ஒன்லி இந்த புண்ணியம் தான், பகவான் நினைக்கக்கூடிய அந்த ஒரு இதுதான் அந்த ஃபேஸ்ல இருக்கும். அப்ப நம்ம வந்து விழாம வீழ்ச்சி அடையாம இது வந்து கண்டினியூ பண்ணும். அவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்கள் தான் வந்து என்னோட பக்தி தொண்டர் மன உறுதியுடன் இருக்க முடியும். சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் செய்யே விதுஹு பிரயாண காலே ச அபி மாம் தே விதுர் யுக்த சேத்தசா. பிரயாண காலே அப்படின்னா நம்மள அந்திம பிரயாணம் அப்படின்னா கடைசி பிரயாணம் எங்க பகவான் உலகத்துக்கு போறதுக்கு. அந்த பிரயாணம் எப்படி இருக்கணுமா? பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும், யார் ஆள்பவன்? பகவான் தான். பரமபுருஷனாகவும், பரமபுருஷர் யாரு? பகவான் தான். என்னை அந்த மாதிரி அறிந்து, ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, சாரி. ஓகே. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் செய்யை விதுஹு பிரயாண காலே அபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை எப்படி பகவானை புரிஞ்சுக்கணுமா? பௌதிக தோற்றம் எப்படி இருக்கு? பௌதிக தோற்றம் மாதிரி இருக்கும். ஆனா அவர் எப்படி தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும், நம்ம என்னெல்லாம் ஆஃபர் பண்றோம் தேவர்களுக்கு ஆஃபர் பண்றோம் இந்த யாகம் யஜ்ஞம்ல. ஓம் நினைச்சுதான் எல்லாம் போடுறோம். ஓம் நினைச்சு ஓம் சொல்லிதான் போடுறோம். யாருக்கு போய் சேர்றது? பகவானுக்கு தான் போய் சேர்றது. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். பரமபுருஷனாகவும் என்னை புரிந்து, என்னை அறிந்து, என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானாக என்னை அறிய முடியும். இப்ப நம்ம இப்பவே இருக்கும் போதே வந்து இப்ப உயிரோட இருக்கும். அந்த பக்தி பண்ணிட்டே இருக்கும்போது எப்ப நம்ம இறப்பும் தெரியாது, அடுத்த க்ஷணமா எப்போ தெரியாது. அப்ப அந்த பகவான் நாம சொல்ல சொல்ல அந்த நேரம் நம்ம வந்து இறக்க போற நேரத்துல என்ன இருக்கும்? வாயில வந்து பகவான் நம்மதான் இருக்கும். அப்ப சொல்றதுக்கு என்ன வேணும்? பகவான் வந்து பரமபுருஷ பகவான். அந்த மாதிரி நம்பிக்கையோட நம்ம பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இது வந்து துருவ மகாராஜா ஸ்டோரி இருக்கு, அது பார்த்தோம்லாம். ஹரே கிருஷ்ணா. துருவ மகாராஜா வந்து இது உத்தானபாதன் சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வந்து 2 மனைவிகள். மூத்தவள் வந்து சுனிதி, அவள் வந்து இளையவள், அவள் வந்து சுருச்சி. அந்த மூத்தவளோட பிள்ளைதான் துருவ மகாராஜ். அவர் 2வது மனைவியோட பிள்ளை பேரு உத்தமன். அப்போ இந்த வந்து உத்தமனை வச்சு கொஞ்சம் இருக்கார். இவருக்கு வந்து 2வது மனைவி பிடிக்கும், நல்லா இருக்கா, அழகா இருக்கான்னு சொல்லிட்டு மாளிகையில அவளை வச்சுருக்கா. இந்த முதல் மனைவியை தனியா எங்கேயோ வச்சாச்சு. அவ இந்த துருவன் வந்து அந்த முதல் மனைவியோட குழந்தைதான். அவ வரா. அப்பா காமன் தானே, அது வந்து அப்பா நம்ம அவங்க மடியில உட்கார, ஆஹா குழந்தை உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வைக்கிறேன்.
ஆனா இவ சித்திக்காரி என்ன சொல்ற, ஏ இறங்கிப்போ, நீ எல்லாம் இந்த எல்லாம் மடியில உட்கார்ந்து உனக்கு தகுதியே கிடையாதுன்னு. ஏன் உட்கார முடியாது, என்னோட அப்பா தான் நீனு. இல்ல இல்ல, என்னோட உனக்கு அப்பாவா இருக்கணும்னா நீ என் வயத்துல பிறந்த குழந்தையா இருந்தாதான் நீ உட்கார முடியும். அப்போ வந்து நீ வந்து என் வயத்துல பிறக்கல இல்லையா, உனக்கு அதிகாரம் கிடையாது. ஏன் அதிகாரம் இல்லைன்னா நீ என் வயத்துல பிறக்கலன்னு. அப்ப ஏன் அப்படி இருந்தா அது வந்து கடவுள்கிட்டே போய் கேளு, அந்த மாதிரி கோவத்துல சொல்லியிருக்கா. அது அந்த குழந்தை இப்போ 5 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும், அது சீரியஸா எடுக்கணும். ஓ அப்படியா, நான் கடவுள்கிட்ட போய் கேட்கறேன், அப்ப நான் போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு அவன் அம்மாட்ட சொல்றா, என்ன பண்றதுப்பா நம்ம நிலைமை அப்படிதான் இருக்கு அப்படின்றா. இல்ல இல்ல, நான் போய் கடவுள்கிட்ட போய் கேட்கறேன். அந்த குழந்தை அப்படியே நம்பிடுது. அது போறது வந்து அம்மாட்ட சொல்றா. அப்புறம் வந்து போகும்போது நாரதர் பாக்குறது. நாரதர் சொல்றா, என்னப்பா என்ன இது, இல்ல இல்ல எனக்கு கடவுளை பார்க்க போகணும். அதெல்லாம் முடியாது, போ வீட்டுக்கு போ அப்படின்னா. இல்ல எனக்கு கடவுளை பார்த்து இது கேட்டேன், என்ன கேட்கணும்னா, நான் ஏன் என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது, நான் ஏன் என்னோட சித்தி வயசுல பிறந்தாதான் உட்கார முடியுமா, அந்த மாதிரி எதுவும் கொஸ்டின் கேட்கறோம். அப்ப இவர் ஆன மட்டும் சொல்லி பாக்குறாரு. ஆனா இது வந்து திட நிச்சயம்னா எனக்கு எங்க கேட்டே ஆகணும் பகவான்ட்டு அப்படின்னு. சரி, அப்போ வந்து நான் உனக்கு வந்து மந்திரம் சொல்றேன், அதை வந்து நீ வந்து அதை சொல்லிட்டு யூ ஜஸ்ட் அந்த இதெல்லாம் ஆஸ்டாரிட்டி ஃபாலோ பண்ணு அப்படின்னு. அப்ப இங்க கொடுத்திருக்க நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கிறார். அப்ப என்ன மாதிரி பண்ணுமா, மதுவனம், அதாவது அந்த காட்டுல மதுவனம்ங்கிற இடத்துல துருவன் கடுமையான தவம் புரிகிறான். மாதம் 1, ஒரு மாதத்துக்கு என்ன சாப்பிட்டோம்னா வெறும் பழங்கள் 3 நாளுக்கு ஒரு முறைதான் சாப்பிட்டுட்டு இருக்கணுமா. அப்புறம் 2வது மாதம் உலர்ந்த புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிடணும். அப்படி 2வது மாதம் கழிக்கணும். 3வது மாதம் எப்படி, தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிக்கணும். அப்புறம் 4வது மாதம் காற்றே 12 நாட்களுக்கு ஒரு முறைதான் சுவாசம் வரும். அப்புறம் மாதம் 5ல் ஒரே காலில் நகராமல் நிற்கிறது. இந்த மாதிரி. சோ துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார். அதெல்லாம் நாரதர் சொல்லிதான் இதெல்லாம் பண்ற. அப்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுற. துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. இந்த சின்ன குழந்தை இவ்வளவு எல்லாம் தவம் பண்றானேன்னு சொல்லிட்டு தடுமாறுறது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழ் தள்ளியது. அந்த மாதிரி ஒரு தபஸ்வி ஆயிட்டார். ஓ சாரி, பகவான் அவன் முன் தோன்றி, அப்புறம் இருந்து பகவான் பிரசன்னமாய் வந்து விடுற. பகவான் முன் தோன்றி பின்னும் அவன் ஆழ்ந்த அப்போ கண்ணு தொடர்றது ரெடியில ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். நான் வந்திருக்கேன், நீ வந்து யாரு வேண்டின்னு இருக்கோ அவர் வந்திருக்கேன். இல்ல இல்ல, நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் பகவான் தியானத்துல இருக்கேன் அப்படிங்கிறானா. இல்ல இல்ல, நீங்க என்ன எந்த பகவான் நீ தியானம் பண்ற, அவர் தான் முன்னாடி தோன்றிருக்கேன், கண்ணு தொறா அப்படின்னு சொன்னோன்னு அவர் வந்து கண்ணு திறக்க சொன்னான்னு பார்த்துட்டு ரொம்ப அதிசயப்பட்டு போயிட்டார். அப்புறம் இருந்து அவர் என்னத்துக்கு வேண்டி அவர் வந்து இவ்வளவு பண்ணாரோ அது மறந்தே போயிட்டார். அவருக்கு அதை விட பெரிய ஒரு ஜாக்பாட்னா கிடைச்சுட்டு அப்பா மடியில உட்காரணும்னு ஒரு சின்ன ஆசை பகவானோட இந்த தரிசனத்துல எல்லாம் புஷ்ணம் எடுத்து. அப்ப அவரு சின்ன வயசு குழந்தைதான், அது பேச்சே வரல. அப்ப என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே பேச்சு வரலையே அப்படின்னு அவரோட பாஞ்சஜன்யம் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம், அவரோட சங்கு கிருஷ்ணரோட அதை வச்சு கன்னத்தை வருடி இப்படி பண்ணோன்னு அவருக்கு ஸ்லோகம் எல்லாம் வர ஆரம்பிச்சு. அது பாஞ்சஜன்யம், தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பர்சித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். அப்புறம் துருவ மகாராஜாவுக்கு வழங்கப்பட்ட லோகா. துருவ மகாராஜாவை பற்றி நாம் பேசும்போது அவரை மகிமைப்படுத்துகிறோம். துருவ மகாராஜ் கிருஷ்ணருக்கு பக்தி சேவையை செய்கிறார் மற்றும் சங்கை தொட்டு அறிவு பெற்றார். அவருடைய தாத்தா கிருஷ்ணரை பார்த்த போது அவர் கிருஷ்ணரிடம் எதையும் கேட்கக்கூடாது என்று உணர்ந்தார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவருக்கு துருவ லோகத்தை ஆசீர்வதித்தார். இது வந்து நவ் ஆல்சோ இஸ் ஸ்டேயிங் இன் ஒரு அவருக்குன்னு ஒரு துருவா ஸ்டார் கிரியேட் பண்ணிட்டு, நீ போய் வீட்டுல போய் நல்லா வந்து திரும்பி போ, யூ கோ பேக். அங்க போயிட்டு ராஜ்யம் எல்லாம் ஆண்டு அப்புறம் அவ அப்பாவெல்லாம் துறவு மேற்கொண்டு நீ வந்து ராஜ்யம் எல்லாம் ஆண்டு அப்புறம் உனக்கு எல்லாம் வயதான அப்புறம் நீ உங்க அம்மா வந்து எந்த அழியப்படாத உலகம் உனக்கு வேண்டி நான் கிரியேட் பண்றேன், அவ்வளவு பெரிய டிவோட்டியா இருந்த இல்லையா நீ வந்து. அப்போ உனக்கு வந்து துருவா ஸ்டார், இந்த துருவா ஸ்டார் ஒரு உலகமே கிரியேட் பண்ணி அங்கதான் வந்து துருவா மகாராஜா இன்னைக்கு இருக்காருன்னு ஒரு கதை. எஸ், முடிச்சுடலாம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாமத்துல மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.